हरे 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 कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा कृष्णा हरे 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 रामा रामा हरे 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 कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। ललिता माता जी। हरे कृष्णा लीलावती माता जी। हरे कृष्णा 1 मिनट ஒரே ஒரு செகண்ட் எஸ் ஹரே கிருஷ்ணா வழக்குக்கு பால் வைக்க மறந்து ஸோ நைவேத்தியம் பண்ணிட்டு மியூட்ல இருக்கேனா ஹரே கிருஷ்ணா எஸ் ஹரே கிருஷ்ணா நம்ம இதை பார்த்து போயிடலாமா? தேங்க்யூ மாதாஜி. நல்லா ஜபம் பண்ணிட்டு இருந்தாள். 2 ரவுண்ட் ஆயிடுதா உங்களோட? இல்ல மாதாஜி, ஒரு ரவுண்ட் தான் மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்பதான் முடிஞ்சது ஜபம் முடியறது, நீங்க வரதும் கரெக்டா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நோ ப்ராப்ளம். எல்லாம் நல்லா ஜபம் தான் பண்றீங்களே, அதனால ப்ராப்ளம் இல்லை. ஆனா புதுசா வரவளுக்கு வந்து ஐ வில் ஆல்வேஸ் சஜஸ்ட், நீங்க வந்து குரூப்ல பண்ண ஆரம்பிங்க. அப்பதான் இண்டிவிஜுவலா நமக்கு பண்றதுக்கு ஒரு இது வரும். ஓகே மாதாஜி. இல்ல மாதாஜி வந்து பண்ற மாதாஜி, இன்னும் கொஞ்சம் பண்றதுக்கு அதெல்லாம் சொல்றேன். நீங்க ஊருக்கு போற வேலை பண்ணாங்க மாதாஜி. லலிதா மாதாஜி உங்களுக்கு நெட் ப்ராப்ளம் அன்னைக்கு சுதந்திரா தேவி மாதாஜி ஃபுல்லா ஸ்டாண்ட் பண்ணி முடிச்சாங்க. அப்படி இப்படி. ஓகே ஓகே, வெரி நைஸ். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாரையும் வரவேற்கிறேன். L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். மாலை வணக்கம் சொல்லுது எல்லாருக்கும். மாலை வணக்கம் எல்லாரையும். L2 வகுப்பு என்னது? L2 ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸோட L2 வகுப்பு, லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். படிப்படியா நம்ம வந்து இப்போ 13 சாப்டர் நீங்க முடிஞ்சிடும். இப்போ வெரி குவிக்கா போயிட்டு இருக்கோம். ஏன்னா கண்டினியூஸா இருக்கு இல்லையா? நம்ம மண்டேல இருந்து ஆரம்பிக்கிறோம். மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே, தர்ஸ்டே, ஃப்ரைடே 5 நாள் ஒரு வாரத்தை படிக்கும்போது நேச்சுரலி கிடுகிடுன்னு ஆயிடும்.
இந்த 18 days கோர்ஸ்னாக்க ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் ஆகும். இந்த 5 நாள்ல 5 சாப்டர் முடியும். இப்ப நம்ம இப்போ எல்லா ஸ்லோகமும் படிக்கிறதுனால 3 நாள், சிலதெல்லாம் 2 நாள், சிலது 4 நாள், சிலதெல்லாம் 5 நாள் கூட போயிருக்கு. செகண்ட் சாப்டர்லாம் வரும்போது 5 நாள் கூட போகும். ஒரு சாப்டர் முடிக்கிறதுக்கு அவ்வளவு நாள் இருக்கும். இப்ப நமக்கு இதெல்லாம் குட்டி குட்டியா இருக்கும். இனிமே வரதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒன்றும் பெரிய எக்ஸ்பிளனேஷன் இருக்கும், பட் அவ்வளவு மைண்ட் பாக்லிங்கா இருக்காது. அதனால ஈஸியா போயிடும். ஓகே, நம்ம இதெல்லாம் எங்கேன்னு படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். நோ ஃபீஸ், நத்திங். எல்லாரும் வந்து ஏஜ் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குன்னா அதுவும் இல்லை, எல்லாரும் வந்து படிக்கலாம். ஸோ இந்த வேற ஒரு டிவோட்டி கேட்டா, என்னவோ கேட்டா, அப்புறம் நீ வா கிளாஸ்க்கு வா அப்படின்னு. எனக்கு அதான் எல்லாருமே வந்து அட்லீஸ்ட் குழந்தைகளோட கிளாஸ் அட்டென்ட் பண்ணா கூட தெர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன். நீங்க வந்து இல்ல எனக்கு வந்து டைமிங் சரியில்லை, குழந்தைகளோட டைமிங்ல தான் எனக்கு இருக்கு இல்லையா. அப்படி ஆக்சுவலி காத்தால குழந்தைகளோட 6 மணி இருக்குன்னா அடல்ட்டும் இருக்கு, சாயந்தரம் 7 மணி குழந்தைகள் இருக்கு, அந்த டைம்ல அடல்ட் இருக்கு. ஸோ கேன் கோ ஃபார் அடல்ட், யூத், எது வேணாலும் உங்களுக்கு எது இஷ்டமா போகலாம். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குற போல மெதுவா ஒரு மாதிரி சொல்லிக் கொடுப்போம். அதுதான் டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ யூ கேன் கண்டினியூ அட்டெண்டிங் ஆல் தி 18 days கோர்ஸ். எல்லா மாசமும் நடக்கும், அட்டென்ட் பண்ணுங்க. ஓகே, அது அட்டென்ட் பண்ணா இன்னும் நமக்கு பேஸ் புரியும், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு தான் வந்துடும். அந்த கோயில்ல வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அர்ச்சனை மூர்த்தி, அவரை நன்னா வணங்கி இந்த மாதிரி தடங்கள் இல்லாம எப்பவும் எங்களுக்கு வந்து உங்களுடைய இந்த மாதிரி லெக்சர்ஸா இருக்கட்டும், கிளாஸஸா இருக்கட்டும், கேட்கறதுக்கு ஒரு பாக்கியம் ஆனோம் இல்லையா. அது அவரோட அனுகிரகம் இருந்தாதான் முடியும். அது மாத்திரம் அருணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மெதுவா அதுக்கப்புறம் தான் அவரோட கை வேணும். அவரை நம்ம கையை பிடிச்சுட்டே போயிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா இதுல இருந்து நம்ம தொத்தின்னு முன்னாடி போகலாம். இப்ப நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் 3 டைம் சொல்றேன். நீங்க வந்து அப்புறம் கிளாஸ் ஆரம்பிக்கலாம். நீங்களாம் மியூட்ல சொல்லுங்க. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. பிரணதி. எஸ், இப்போ வந்து எனக்கு சுதந்திரா தேவி மாதாஜியோட பேர் ஃபர்ஸ்ட் தெரியுது. அப்புறம் ஜெயஸ்ரீ மாதாஜி, பத்மா மாதாஜி, லீலாவதி மாதாஜி. எல்லாம் 3 எடுத்துட்டோம்னா ஆயிடும். இல்ல, எஸ், ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. சொல்றேன் மாதாஜி. ஒரே நிமிஷம், ஜூம் ஒரே நிமிஷம் மாதாஜி. 1 செகண்ட் மாதாஜி. ஸ்பெக்ஸ் எடுத்துக்கிறேன் மாதாஜி, வேற ஒண்ணும் இல்ல. நீங்க ரெடியா இல்லன்னா வேற யார்கிட்டயோ கொடுக்குறேன். இதோ வந்துட்டேன் மாதாஜி, இதோ நான் சொல்றேன் மாதாஜி. ஓம். கண்ணாடி எல்லாம் போட்டு ரெடியா இருந்த கிளாஸ்ல. நான் உங்ககிட்ட சொல்றேன், நான் தான் தண்ணி பாட்டில் இல்லாம உட்காந்துட்டேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுர் உன்மீலித்தம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். அடுத்து சொல்லிட்டு தானே மாதாஜி. வந்தேகம் ஸ்ரீ குரோகஸ்ரீ குரு சொல்றோமே அதுக்குதான் குருஹ. கு வந்தேகம் குருக்கு வந்தனம், அவ்வளவுதான். ஓ ஓகே ஓகே. வந்தேகம் ஸ்ரீ குரோ சொல்லாதீங்க மாதாஜி, குரோஹ. வந்தேகம் ஸ்ரீ ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாத்தம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைவம்
सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्री राधा कृष्ण पातान् सगगणललिता श्री विशाखान्वितांस இப்ப हे மாதாஜி कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। பத்மா மாதாஜி नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्या नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। हरे कृष्ण மாதாஜி माताजी। லீலாவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா नमः ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूमदे भक्तिवेदान्त स्वामी नामिने ना सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त सत्तिगम। இன்னைக்கு जय நான் श्री कृष्ण படிங்க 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 जय श्री कृष्ण चैतन्य वृंदा श्री अद्वैत गदाधर आदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஹரி போல் இல்ல நான் என்ன நினைச்சேன் உங்களை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நினைவு வந்து நான் பாடி காட்டுறேன்னு சொன்னேனே பிரணயத்தை ஒரு வாட்டி நான் பாடி காட்டுறேன் நாளைக்கு நினைவுபடுத்துங்க நாளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு போறது இன்னைக்கு நான் பண்ணி முடிச்சிடுறேன் ஏன்னா இது ஜஸ்ட் ஒரு குட்டி தான் இன்னைக்கு முடிச்சிடுவோம் அது முடிஞ்சு நம்ம இன்னைக்கு பஜன் கூட எடுத்துடலாம் அப்ப இதை நான் வந்து திரும்பி ஒரு வாட்டி பாடுறேன் அப்போ உங்களுக்கு வந்து இந்த பிரணத்தியோட ஒரு மாதிரி ஒரு இது ஜட்மெண்ட் கிடைக்கும் ஓகே ஓகே அப்ப நான் வந்து சும்மா ரிப்பீட் பண்றேன் ஜஸ்ட் ஒரு டியூனுக்கு வேண்டிதான் ஆனா டியூன்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது பட் உங்களுக்கு ஈஸியா வரணும்னு சொல்லிட்டு நான் பண்றேன் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா चक्षुर उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरोः श्रीयुत पदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी
राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஒரு மாதிரி பிடி வந்துட்டா டியூனோட சூப்பரா இருக்கு மாதாஜி. இல்ல இது நீங்க ஹெல்ப் மாதாஜி. சொல்லுங்க. இல்ல நீங்க இந்த பாடினது இந்த மாதிரி பாடி நம்ம இதுல இது அனுப்புறீங்களா நம்ம குரூப்ல? எங்க மாதாஜியோட இருக்கா, மாதாஜியோட அனுப்புனேன், நான் என்னோட அனுப்புறது இல்ல. மாதாஜி எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, பஜன் டீச்சர் தான், பஜன் டீச்சர் சொல்லி கொடுத்ததான் நாங்க பாடுறோம். எனக்கு அதுதான் தெரியும். நான் சொல்லுவா இல்லையா, ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட எது படிக்கணுமோ அதே அப்படி ரெஜிஸ்டர் ஆயிடும். வேற டியூன்லாம் சொன்னா கூட எனக்கு தெரிய வராது, கன்ஃபியூஸ் ஆயிடும். அதுதான் இல்ல எனக்குள்ள இப்ப நீங்க படிக்கிற மாதிரி படிச்சா இந்த இதுவே ஈஸியா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அதான் அப்ப நான் அந்த இது உங்களுக்கு அனுப்புறேன். மாதாஜி இருக்கும், இருக்கு அவங்க தொடர்ந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, பகவத்கீதாவோட 13வது அத்தியாயத்துலதான் இருக்கும். இந்த பாமினி மாதாஜிக்கு ஹரே கிருஷ்ணா. அப்ப இந்த 13வது டைட்டில் என்னது, 11வது சாப்டரோட க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகா, அதுதான் அதோட டைட்டில். நிறைய இதுதான் பிலாசபிக்கெல்லாம் நம்ம நிறைய படிச்சோம், இன்னும் இருக்கும் கொஞ்சம். சோ அவரது தெய்வீக கிருபை அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம் போதனைகளின் அடிப்படையில் படிக்கிறோம். சாரி, என்னது இது வந்து நேச்சர் என்ஜாய் கான்ஷியஸ். ஓகே, இப்ப நம்ம வந்து இதுக்கு போயிடலாம். நம்ம எங்க விட்டோமோ அங்கிருந்து பிடிச்சு போலாம். We have come to the last section. மத்பக்தா ஞான, இது படிச்சுட்டோமே, இது படிச்சோம், படிச்சுட்டோம். எஃப்ல வந்துட்டோம். எஃப்ல இருந்து ஆரம்பிக்கணும். பட் அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 ஸ்லோகா பார்த்துட்டு அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம், கர்மயோகா, சாங்கியோகா, தியான யோகா. ஓகே, போறோம். இதுல இருந்து படிச்சா போறோம். நீ படிக்கலாம், டைம் இருக்கு இன்னைக்கு சொல்றோம், அதுக்குள்ள 7:30 மணி ஆயிடுச்சு. ஓகே, இதுல என்ன சொல்றாரு, இந்த முன்னாடி ஸ்லோகத்தை, தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினை எப்படி எல்லாம் வழிபடுறாங்க. பகவானை வழிபடுறவங்க நிறைய பேர் நம்மளே இப்ப பாக்குறோம் இல்லையா. நம்ம பகவத்கீதா படிச்சப்பறம் தான் இதெல்லாம் நமக்கு பரமாத்மா இதெல்லாம் தெரியறது, டிஃபரன்ஸ் தெரியறது. இல்லாட்ட ஜென்ரலா பார்த்தோம்னாலும் எல்லாம் ஒருத்தர் இது பகவானை வழிபடுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில பேர் கிளாஸ் அட்டன் பண்ணுவாங்க, அப்படி ஞானத்தை வளர்த்துங்க. சில பேர் கோயில போயிட்டு இது வழிபாடு பண்ணுவா. சோ அது வந்து கர்மா, அதெல்லாம் கர்ம யோகா. பகவானுக்கு வேண்டி அந்த மாதிரி பிரார்த்தனை எல்லாம் பண்ணுவா. சில பேர் வந்து தியானத்துல உட்கார்ந்து பகவானை எப்படி இது பண்ணுவா. சோ இதெல்லாமே தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். எது இருந்தாலும் அது பகவானுக்கு தான் அர்ப்பணம். ஐ எம் நாட் எக்ஸ்பெக்டிங் எனிதிங் ஃப்ரம் மைசெல்ஃப். அந்த மாதிரி பகவானை வந்து தியானம் பண்றாங்க. இதுல என்ன இருக்கு, இது குயிக்கா படிச்சோம்மா. பல்வேறு வகையான யோகங்கள் மூலம் புரிந்து கொள்ளுது. அதேதான் இப்ப நம்ம பார்த்தோமே. சில பேர் தியானம் மூலம், சில பேர் சாங்கிய யோகம் பிலாசபிக்கலா அவங்க வந்து ஞானத்தை வளர்த்துட்டு பண்ணுவாங்க. சில பேர் கர்மாம்னாக்கா எனக்கு வேலை செய்து பகவானுக்கு வேண்டி தொண்டு புரிந்து அந்த மாதிரி பகவானை வழிபடுறாங்க.
அப்புறம் என்ன பார்த்தோம், வேறு சிலர் இன்னும் ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அவங்க எப்படி ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்கினார். இப்ப நம்ம எல்லாமே ஒரு மாதிரி நமக்கு பக்தி இல்லாம இருக்கலை இருந்தது, இருந்தாலும் இப்ப இஸ்கான்ல வந்தோன்னு என்னது, we are getting to know நிறைய விஷயங்கள் நமக்கு புரிய வருது. இன்னும் போக போகதான் உங்களுக்கு தெரியும். அது இல்லையா எவ்வளவு நாங்க இன்னும் புரியலையே அப்படின்னு தோணும் இருக்கும். ஏன்னா இப்ப இன்னும் பகவத்கீதால தானே இருக்கும். அதனால போக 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 அப்பா இவ்வளவு விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாதே, இதுல வந்தப்பறம் நன்னா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தோணும். சோ அது யாரோன்னு ஒரு ஆளு மாத்திரம் இல்ல, வேற என்ன பிக் அசோசியேஷன் உட்கார்ந்து இருக்கோம். அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்ற நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எப்படியோ நம்ம ஏதோ ஒரு ஆச்சரியர் சொல்லியிருப்பா அப்படின்னு நமக்கு ஞானத்தை வளர்க்கணும். அப்புறம் பக்தியோட அப்புறம் இது பகவானை முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடம் இருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் ஹரே கிருஷ்ணா. சுதந்திரா தேவி மாதாஜி மியூட் பண்ணிட்டு எல்லாரும் மியூட்ல இருங்க, பேசும்போது மாத்திரம் ஆன் பண்ணிடுவோம். அப்ப அதிகாரின்னா என்ன அர்த்தம்? குவாலிஃபைடு, யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கு, சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கும், அவங்க கிட்டே இருந்து கரெக்டான பரம்பரையா சீர பரம்பரையில வந்தவங்க, அவங்கதான் ஆச்சாரியர்னு ஏற்றுக்கொள்ள முடியும் நம்மளால. வெறும் இப்ப உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர் எல்லாம் வந்ததுன்னா கரெக்டா அதெல்லாம் நம்ம பார்க்கணும். சோ அவர்களிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் இறப்பின் வழியினை கடந்து செல்கிறார். அவளும் ஹம்பிளா கேட்டு புரிஞ்சுண்டு அந்த வழியை கடைபிடிக்கிறாங்க. சத்தம் வருது. இதை கடைபிடிக்கிற அப்ப அவளுக்கும் மோட்சம் டெஃபினட்டா கிடைக்கும். பிறப்பு இறப்புங்கிற சுழற்சியில இருந்து அவங்களும் வெளியில வருவாங்க. இதான் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கறோம், இப்ப என்ன பார்க்க போறோம்னா லாஸ்ட் செக்ஷன் 27-35 ஞான சக்ஷுஷா. ஞானம்னா என்னது? நாலேஜ். அந்த மாதிரி ஒரு ஐசைட்னா என்னது? ஞானத்தை பார்த்து உட்கொள்ள போறோம் நம்ம. இந்த விஷன் ஆஃப் நாலேஜ். அதான் நாலேஜ்னா என்ன தெரிஞ்சுபடுத்து, ஹிஸ்டரி, ஜியோகிராபி, சயின்ஸ் எல்லாம் கிடையாது. இது சுயம், ஆத்மானா என்ன, உடல்னா என்ன, பரமாத்மானா என்ன, இதுதான் ஆக்சுவல் நாலேஜ் சொல்லியிருக்காரு. நிறைய சாப்டர்லயும் ஆயாச்சு, நிறைய படிச்சுட்டோம் நம்ம. இப்ப இதுல திரும்பி அதேதான் சொல்ல போறார். One who can see super soul, living entities and material nature. யாரு பரமாத்மை புரிஞ்சுக்கிறாங்கோ, can see நே போட்டிருக்கு. அப்படின்னா நாட் எக்ஸாக்ட்லி நம்ம இந்த கண்ணால ஒரு கம்ப்யூட்டர் பாக்குறோம், மொபைல பாக்குறோம், அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறோம். இப்ப காற்று நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம், though we cannot see. காற்று தெரியுமே அப்படிதான் சொல்லுவாங்க. அது மாதிரி பகவானை புரிஞ்சுக்கலாம், பரமாத்மாவை புரிஞ்சுக்க முடியும். சோ அந்த மாதிரி பரமாத்மா, லிவிங் உயிர்வாழிகள், அப்புறம் நேச்சர், இயற்கை, இதெல்லாம் யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ, யாரு பார்த்து புரிஞ்சுக்கிறாங்களோ, இந்த ப்ராப்பர் பெர்ஸ்பெக்டிவ், அந்த கண்ணோட்டத்தோட பார்த்து புரிஞ்சுக்கிறாங்களோ, sees through the eyes of knowledge. அவங்க கரெக்டான நாலேஜ் வழியா அதை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க. பார்த்தோம்னா நாட் எக்ஸாக்ட்லி இந்த பௌதிக கண்களால பார்க்கறது கிடையாது. we are able to understand. சோ பரமாத்மா ஜீவராசிகள் மற்றும் ஜட இயற்கை அவற்றின் சரியான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒருவர் அறிவின் கண்களால் பார்க்கிறார். இப்ப நம்மளும் அதுக்குதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கோம்? சுதந்திரா தேவி மாதாஜி படிங்க. ஸ்லைட் ஷோ போறேன், படிங்க. இருக்கலா சுதந்திர மியூட் எடுக்காம சொல்லிட்டு இருக்க மாதாஜி. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்ர க்ஷேத்ரஞ சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன சொல்றார்? பரதர்களில் சில தலைவனே, அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ. இதுல இயற்கையில எல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியறது இல்லையா, எதெல்லாம் அசைக்கிறது, மீன்ஸ் இன் எவ்ரிதிங் பாடி. இதுல என்ன சொல்ல வந்திருக்குன்னா, உயிர்வாழிகள்னா மூச்செடுத்துட்டு உயிரோட இருக்கிறவங்க மாத்திரம் இல்லை, எல்லாம் அசைவன அசையாதவை. ஈவன் ட்ரீஸ்ல கூட உயிர் இருக்கு, நமக்கு தெரியாது. இட் இஸ் க்ரோயிங், சோ இட் ஹாஸ் உயிர். அசையாதவை, அதெல்லாம் அசையாதவை இதுல வருது. இது ட்ரீஸ் அண்ட் மலைகள், இந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும். நிறைய சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும். அசைபவை நம்மள மாதிரி உயிர்வாழிகள் எல்லாம் நடந்து இது பண்ணி போறாங்க, அந்த மாதிரி. சோ நீ எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். ஓ சீஃப் ஆஃப் பரதாஸ், நோ தட் வாட் எவர் யூ சீ இன் எக்ஸிஸ்டன்ஸ், என்னெல்லாம் நீ காண்கிறாயோ, எது மூவிங் அண்ட் நான் மூவிங் அதெல்லாம் பாக்குறியோ, அது எல்லாமே என்னது? களம். ஒரு உயிர்வாழிக்குள்ள ஒரு களம் இருக்கு. அந்த களத்துக்குள்ள ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ், நிறைய விஷயங்கள். அந்த உடலை வைத்து, அந்த கண்ணை வைத்து, காதை வைத்து அவங்க they are doing all activities also. இப்ப நம்ம என்ன பண்றோம், உயிர்வாழின்னா நமக்கு we can take human life as an example.
ஒரு தெய்வம் ஒருத்தன் இருக்கான். இவன் வந்து ஏதோ இதுல என்ன போட்டு பார்க்கலாம். ஹவு கேன் வி அண்டர்ஸ்டாண்ட்? இந்த மாதிரி பிக்சர் போட்டா இன்னொரு தெரியணுமே. இஸ் அ சயின்டிஸ்ட். இட் லுக்ஸ் இல்லையா, அவனோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா தெரியாது. ஒரு மெஷினை வச்சு அவன் வந்து எல்லாம் புரிஞ்சுக்கிறான். அவனுக்குள்ளே ஒரு பரமாத்மா இருக்கான். சோ அவன் வந்து இது ஒரு களம், இது ஒரு உடல் இருக்கு, அதுக்குள்ள ஆத்மா வந்து இது ஆத்மா, நாட் பரமாத்மா, சாரி, ஆத்மா. அந்த ஆத்மா வந்து இந்த கண்ணை வைத்து பார்த்து, மூளையை யூஸ் பண்ணி, மூக்கை யூஸ் பண்ணி, வாய், காது, கண் எல்லாம், கைகள் எல்லாம் பார்ட் ஆஃப் த பாடி யூஸ் பண்ணி இஸ் ட்ரைங் டு அண்டர்ஸ்டாண்ட் சம்திங். இது வந்து பௌதிக விஷயம் சம்பந்தமா இருக்கு. பட் அதே போல ஆன்மீகத்தையும் எப்படி நீ என்னெல்லாம் பாக்குறாயோ, அசைவனை அசையாதவை எல்லாமே அப்படிதான். எல்லாம் ஒரு களம், அந்த களத்துக்குள்ள வந்து களத்தை அறிபவன். அந்த மாதிரி மோர் ஆஃப் த ஆக்டிவிட்டிஸ், அந்த ஃபீல்ட் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ், அதுக்குள்ளதான் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடக்கிறது. அண்ட் அதை புரிஞ்சுக்கிறோம். யாரு அதை புரிஞ்சுக்கிறானோ அவன் வந்து அது போட்டிருக்கான், களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். இட் இஸ் என்ன போட்டிருக்கு, களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். ஓகே, திரும்பி இது வந்துட்டா இந்த ஒரு ஸ்லோகம் இருக்கும். ஸ்பிரிச்சுவலி இப்போ நம்ம பௌதிக விஷயத்தை எதுக்கு நம்ம திரும்பி அதை சொல்றோம்னா புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நம்ம ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறோம்னா அந்த எக்ஸாம்பிள் ஷுட் பி நமக்கு டே டு டே லைஃப்ல அந்த சம்பந்தப்பட்டதா இருந்ததுனாக்க நமக்கு வந்து ஆக்சுவல் இதுல என்ன கருத்து சொல்றாங்கன்னு புரியும். அதனாலதான் திரும்பி மார்க்கு. நான் முன்னாடி எல்லாம் அந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் எல்லாம் ரொம்ப சொல்லுவேன் குழந்தைகிட்ட, அதெல்லாம் விட்டு போயிடுது. அப்புறம் என்ன சொல்லியிருந்தேன், இது பாஸ்கெட் பால். இப்பெல்லாம் அது வரது இல்லை, நினைவு வர மாட்டேங்குது. ஜபம் பண்ணும்போதெல்லாம் நான் சொல்றேன் பால் இல்லையா, இப்ப நம்ம இன்னும் அந்த கோர்வையோட வந்துடுது. பாலை வந்து நம்ம இப்படி 1 2 3 அப்படி நம்ம நினைக்கிறோம். நம்ம ஒருத்தரும் பால் அந்த கூடைக்குள்ள விழணும். பாஸ்கெட் பால் அதானே 1 2, பட் ஆக்சுவலி 1 2 மார்க் வருமா, நமக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்குமா, கிடைக்காது. எப்போ அந்த பால் அந்த கூடைக்குள்ள விழுறதோ அப்பதான் அதுக்கு மார்க் கிடைக்கும் இல்லையா. அதே போலதான் நம்ம ஜபம் பண்றோம் நம்ம சொல்றோமே தவிர கரெக்டா நம்ம எப்போ ஜபம் பண்றோம், பகவானை நினைத்து. இப்போ 108 பண்றோம்னாலும் அந்த 108ல 2 டைமா 3 டைம் தான் பகவானை நினைத்து பண்ணிருக்கலாம். அப்ப நம்ம 3 பாயிண்ட் தான் கிடைச்சிடும். ஆனா சொல்றது என்ன, நான் 1 மாலை பண்ணிட்டேன், 2 மாலை பண்ணிட்டேன்னு சொல்றோம். அதனாலதான் 16 ரவுண்டாவது பண்ணுங்க. அப்ப அவ்வளவு பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு 18 டைம் 20 டைமாவது கரெக்டா பகவானை நினைத்து நம்ம பண்ணிருக்கலாம். அதனாலதான் 16 ரவுண்டுன்னு சொல்லிட்டு ஏதோ அப்படி வச்சிருக்கான். முன்னாடி 64 வச்சிருந்தாங்க. அப்புறம் 64 கொஞ்சம் ப்ராக்டிகலி இம்பாசிபிளா இருக்கு சொன்னதுனால பிரபுபாத் வந்து கம்மி பண்ணிட்டேன். சோ அது என்ன சொல்ல வந்ததுன்னா, இப்ப அது நான் அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் எல்லாம் சொல்லுவேன். அப்புறம் ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ், நீங்க வந்து நிறைய படிச்சு எல்லாம் இப்ப நல்லா ஏணி படி இப்பெல்லாம் வந்துட்டே இருக்கு, லேடர் வந்துட்டே இருக்கு. முன்னுக்கு போயிட்டு இப்ப நம்ம 98ல உட்கார்ந்து இருக்கோம். ஒரே தாவு 100ல போனோம், அங்க ஹோம்னு இது இருக்கு. தட் இஸ் வாட் வி கால் இட் ஆஸ் ஹோம். நம்மளுடைய இது என்னது, வீடு, அதுதான் ஹோம், பேக் டு காட் ஹெட். அதுக்கு அங்க போனோம், ஒரு தாவு தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், லேசியா கிளாஸ்க்கு எல்லாம் வராம. என் குழந்தைகளுக்கு சொல்லுவேன், அந்த மாதிரி இருந்தோன்னே வந்து 99ல ஒரு மகா பெரிய பாம்பு இருக்கு. நம்ம அங்க போய் விழுவோம். அங்க வந்து அது பார்த்தா கீழே 5ல வந்து நிற்கும். திரும்பி ஈனப்பிறவியா பிறந்து திரும்பி ஒரு புழு, பூச்சி, அப்புறம் கொசு, அது இதெல்லாம் அப்படி வந்து தெரியாது நமக்கு. எப்ப ஹியூமன் லைஃப் எப்போ கிடைக்குன்னே தெரியாது. அப்புறம் எத்தனை கோடி ஜென்மமா எவ்வளவு ஜென்மம் தெரியாது. இப்போ ஒரு ஜென்மம் கிடைச்சிருக்கு, அது ஒரு ஹியூமன் பீயிங் ஜென்மம் இருக்கு. இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஒரு டன்னல் எண்டில் ஒரு லைட் இருக்கு சொல்லுவோமே, அந்த மாதிரி இருக்கு. விடுகிடுன்னு போறதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர திரும்பி வந்து தப்பு இழைக்க கூடாது. ஆனா எவ்வளவு பேருக்கு இதெல்லாம் புரிய மாட்டேங்குது. அப்புறம் நான் பார்த்தேன், இதுலயே வந்து வந்தது பரமபதம் சொல்லிட்டு எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். அது எனக்கு தெரியாது. நான் இதை சொல்லி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமா நான் அதுதான் ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் அப்படின்னு குழந்தை சொல்லுவேன். இப்போ ரீசெண்டா வாட்ஸ்அப்ல என்ன பார்த்தேன், பரமபதம் சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்களாம். ஆன்மீகத்துல வந்து பரமபதம், இதுதான் பரமபதம்னு, இப்படி பகவானை அடையறதுக்கு இந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஓகே, அப்ப இதுல நம்ம பேக் டு spiritually realized person can distinguish between spirit and matter. மேட்டர்னா என்னது, இந்த 5 இது 5 எலிமெண்ட்ஸ் ஆக நம்ம உடல் உண்டா என்னது கிரியேட் ஆனா போல உலகமும் இஸ் கிரியேட்டட் பை வித் ஆல் திஸ் மெட்டீரியல் திங்ஸ். ஆனா ஸ்பிரிட்ங்கிறது சோல், விச் இஸ் பிறப்பு இல்லை, இறப்பு கிடையாது, இட் இஸ் ஆல்வேஸ் தேர். அந்த மாதிரி உள்ளது, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ ஸ்பிரிட் மேட்டருக்கு ஒரு டிஃபரன்ஸ் யாருக்கு தெரியும், ஸ்பிரிச்சுவலி இன்க்ளைண்டா இந்த மாதிரி எல்லாம் நம்ம படிக்கும் போதுதான் புரியும். அதவே ஸ்கூல் டேஸ்ல ஹிஸ்டரி, ஜியோகிரபி, சயின்ஸ் எல்லாம் படிச்சிருக்கோம். எது படிக்கல, பிரெஞ்சு, ஜெர்மன்ல இருந்து படிச்சிருக்கோம். அவசியம் இருக்கோ இல்லையோ தெரியாது, எல்லாம் படிச்சிருக்கோம். அந்த பிரான்ஸுக்கும் போல ஜெர்மனிக்கும் போல. ஆனா அதெல்லாம் படிக்கணும், ஏன்னா மார்க் ஸ்கோரிங் அதுக்கு வேண்டிய எடுப்போம். ஆனா என்னது அதெல்லாம் பட் நாலேஜே இல்லைன்னு சொல்லிட்டார் கிளியர்லி. பகவான் வந்து அதெல்லாம் நெகட்டிவ் பண்ணிட்டார். அதெல்லாம் நாலேஜ் கிடையாது, நீங்க படிங்க. ஏன்னா அதை வச்சுதான் காலேஜ் அட்மிஷன் அப்புறம் ஜாபுக்கு எல்லாம் போனோம்னா அதுதான் யூஸ் ஆகும். ஆனா ஞானம்ங்கிறது எது,
நான்ங்கிறது என்னது? ஆத்மா, இயற்கை அண்ட் பரமாத்மா. இதுதான் புரிஞ்சுக்கணும் சொல்றேன். ஸோ யாரு வந்து இதை நல்லா புரிஞ்சுப்பாங்க? ஸ்பிரிச்சுவலி ரியலைஸ் பர்சன். ஹவு கேன் யூ பிகம் ஸ்பிரிச்சுவலி ரியலைஸ் பர்சன்? இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி இதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் பண்ணி ரெகுலரா அட்டென்ட் பண்ணும்போது புரிஞ்சுக்கிறேன். ஸோ இதுல என்ன கொடுத்துருக்கா? இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கா. ஒரு ஜெயில், பிரிசன் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட். நம்ம இந்த மாதிரி சிறைசாலையில தான் உட்கார்ந்து இருக்கோம். அந்த இது ஆக்சுவலி அவங்க இல்ல, அவங்கள லிபரேட்டட். இங்க இருந்து பார்த்தா அவங்க சிறைசாலையில இருக்கிற போல தோன்றது. கிருஷ்ணர், ஆச்சாரியர்கள் அப்படி இல்லை. நம்ம சிறையில உட்கார்ந்து இருக்கோம். அங்க வெளியில யார் இருக்கா? கிருஷ்ணரும் இது ஆச்சாரியர்கள் இருக்கா. அப்ப நம்ம வந்து இந்த சிறைசாலையில என்னெல்லாம் பண்றோம்? எல்லா வேலையும் பண்ணுவோம். கள்ளு குடிக்கிறது என்ன, பெண் பழக்கம் என்ன, ஒரு என்ன பப்ல அப்படி இப்படி எல்லாமே கொடுத்துருக்கா. சோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்ப இதுலயும் விடுபடணும்னு என்னது? ஸ்பிரிச்சுவல். இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி ஒரு ஆச்சாரியர்கிட்ட இருந்து இதெல்லாம் படிச்சு இந்த ஜெயில இருந்து விடுபடுவோம். அதான் திஸ் இஸ் டிபிக்டிங் prison of the material world. So whatever you see in existence, என்னெல்லாம் நம்ம பாக்குறோம்? மூவிங் பாக்குறோம், நான் மூவிங் பாக்குறோம். இதெல்லாம் என்னது? It's only a combination of field of activity and the knower of the field. எல்லாம் எல்லாரோட ஹிருதயத்துக்குள்ள பகவான் இருக்கார், பரமாத்மா இருக்கார். இந்த ஃபார்ம் ஆஃப் பரமாத்மா. அவருக்கு வந்து நம்ம உடலை பற்றி தெரியும். அந்த ஆக்டிவிட்டி எங்க நடக்கிறது? அந்த உடல்ல வந்து நடக்கிறது. So that is the field of activities. Yes, next யாரு? ஜெயஸ்ரீ மாதாஜி. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यत्व विनश्यन्तं यः पश्यति च पश्यति. हरे பஷ்யதி பஷ்யதி. பஷ்யத்தின்னு என்ன அர்த்தம்? காண்கிறான், இதை காண்கிறான். திரும்பி 2 டைம் அதை வந்து எஃபெக்டிவா அதை சொல்றார். One who sees the super soul accompanying the individual soul in all bodies. யாரு? பரமாத்மா. பரமாத்மான்னு பகவானுடைய உருவம். இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, இங்க எப்படி 4 கை உருவம், அவரேதான் எல்லா உடல்லையும் இருக்காருன்னு சொல்லிட்டு யாரு இதை நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ, is there accompanying the individual soul in all bodies, and who understands that neither the soul nor the super soul within the destructible body is ever destroyed. டிஸ்ட்ரக்டபிள் பாடி எப்பவுமே டிஸ்ட்ரக்ஷன் ஆகி போகும். ஆனா ஆத்மாவும் சரி பரமாத்மாவும் சரி அழிவதில்லை. அதையும் யாரு புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, எல்லா உடல்லையும் பரமாத்மா இருக்கார். அண்ட் இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் இந்த அழியக்கூடிய உடலில் அவங்க அழிந்து போக மாட்டாங்க. இது யாரு புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, they actually see. அவங்கதான் வந்து சரியா பார்க்கறாங்கன்னா நான் இந்த மாதிரி பௌதிக புரிஞ்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். பார்க்கறாங்கன்னா என்ன அர்த்தம் நம்ம நினைச்சுக்கணும்னா, they are actually able to see and understand. அந்த அண்டர்ஸ்டாண்ட் வந்து புரிஞ்சுக்கணும். சோ எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவையும் காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். பஷ்யத்தி ச பஷ்யத்தி. அவன் தான் சரியா அவனோட பார்வை வந்து, பார்வைனா எக்ஸின் நாட் திஸ் பௌதிக கண்கள் கிடையாது, புரிஞ்சுக்கிறான் என்னதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சுக்கிறான். எஸ். One who sees the indestructible super soul always accompanying the indestructible individual soul in all bodies is the actual seer. Seer na பார்க்கிறவன். So who is a man in real knowledge? How such vision is possible? அது எப்படி புரிந்து கொள்ளலாம்? அது the knowledge எப்படி புரிஞ்சுக்கணும்? யாரு அந்த மாதிரி ஒரு ஆள் அந்த மாதிரி பார்க்கிறோம்? யாரு எப்படி அந்த நாலேஜை கெயின் பண்றான் அப்படின்னு. One who can see 3 things in its proper perspective. கரெக்டா ஒரு சமநிலையில பார்க்கணும். என்னது? பாடி சமநிலையில கரெக்டா புரிஞ்சுக்கலாம். யாரு அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறான்? இது ஒன் என்ன புரிஞ்சுக்கிறான்? பாடி ப்ரொப்ரைட்டர். அதோட பாடியோட ப்ரொப்ரைட்டர் யாரு? உரிமையாளர் யாரு? சோல். ஆனா அதோட இன்னொரு உரிமையாளர், அதை விட ஒரு பெரிய உரிமையாளர் யாரு? த சூப்பர் சோல், ஆஸ் அ ஃப்ரெண்ட் ஆஃப் த சோல். ஆனா அது உரிமையாளரும் சரி, ஆனா ஃப்ரெண்ட், நம்ம சோலுக்கு அது வந்து ஃப்ரெண்டாகும். அப்ப அந்த எப்பவுமே சோல் இருந்ததுன்னா பரமாத்மா இருக்கார் உயிர் வாழ்க்குள்ள. அப்புறம் இந்த உடல் வந்து ஒரு போர்வைதான் அப்படின்னு சொல்லிட்டு இதைய வந்து யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ, இந்த ரைட் பெர்ஸ்பெக்டிவ், கரெக்டான கண்ணோட்டத்தில் புரிஞ்சுக்கிறாங்க. ஹவு சச் விஷன் இஸ் பாசிபிள்? அந்த மாதிரி எப்படி அவனால பார்க்க முடியும்? பை குட் அசோசியேஷன் வித் ரியல் நோவர் ஆர் ஸ்பிரிச்சுவல் ஆர் சப்ஜெக்ட்ஸ். இந்த மாதிரி இது ஆன்மீகத்துல வந்து இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ணும்போது அது போல சத் சங்கம் இருக்கும். சத் சங்கத்துல அது போல மனிதர்கள் இருப்பார்கள். அப்போ அவகிட்ட பேச்சிலேயே நமக்கு வந்து கொஞ்சம் அதனாலையும் புரியும். அந்த மாதிரி அசோசியேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த அசோசியேஷன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இங்க போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும்னு இல்லை. நம்ம இஸ்கான் இஸ் பெட்டர். இஸ்கான்ல ஃபீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒரு டைமுக்கு வந்து வரணும், அட்டென்ட் பண்ணணும். நம்ம வந்து we can see the difference. நமக்கு வந்து இதெல்லாம் ஒரு மாதிரி புரிஞ்சு திருப்பி இந்த இது பாதையில முன்னாடி போயிட்டு இருக்கும். ஸோ அந்த விஷன் எப்படி நமக்கு வரும்? ஒன்லி த்ரூ த அசோசியேஷன். அந்த அசோசியேஷன் எப்படி? பை அட்டெண்டிங் த கிளாஸ். கண்டினியூஸா நம்ம அட்டென்ட் பண்ணிட்டே இருக்கோம். என்னுடைய கிளாஸ் நான் அதனால சொல்லல, நான் என்ன விட நான்லாம் ஒண்ணுமே கிடையாது.
வேற நிறைய ஆச்சாரியர்லாம் இருக்காரு நம்ம கிளாஸ், நம்ம தமிழ்லயே நல்லா சொல்லி கொடுக்குறவங்க எல்லாம் இருக்காங்க. அதெல்லாமும் நீங்க அட்டன் பண்ணணும். ஒரு வந்து 18 days கோர்ஸ்னாலும் அவரோட ஒரு ஆள் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்க யூ கேன் ஜஸ்ட் ட்ரை. இப்ப நிறைய இந்த மாதிரி சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. சீனியர் ஸ்டூடெண்ட் நான் 3 மணி அட்டன் பண்றேன், ஃபுல் 18 days பண்ணுவேன். அடுத்த மாசம் 3 மணியோட பண்ணிட்டேன்னா அதே டீச்சர் தான் 3 மணில இருப்பா. இன் கேஸ் எப்போ எமர்ஜென்சில தான் மாறுவாங்க, ஏதோ சௌரியம் இல்லை அப்படின்னா. இன்னும் சேவா தானே இதெல்லாம். வீட்டுல கல்யாணம் இல்ல உடம்பு முடியல ஏதோ இருந்ததுனாக்கா மாறுவாங்க. இல்லடா அதே டீச்சர், இப்ப நான் 6 AM கிட்ஸ் டீச்சர்னா நான் இருந்துட்டே இருப்பேன் அண்டில் அன்லெஸ் ஐ கோ சம்வேர். இல்ல எனக்கு கம்ப்யூட்டர் சரியில்லை, அது ஏதாவது இருந்ததுனாக்கா, நெட் சரியில்லைனாக்கா மாத்துவா. இல்ல எனக்கு வந்து வேற ஒரு இது கொடுத்தா அந்த மாதிரி ஆயிடுது. 6 AM அடல்ட் கொடுத்துட்டாங்க, அப்போ என்னோட 6 AM கிட்ஸ் யார் எடுப்பா, அப்போ வேற ஒரு மாதாஜி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வெரி ரேர் டைம்ல வரும். அப்ப நீங்க பாடி கேன் டூ 3 PM அட்டென்ட் பண்ணிட்டு தெரிஞ்சுடுது அந்த பிரபுஜியோ மாதாஜியோ எப்படி சொல்லி கொடுக்குறாங்க. 6 AM அட்டென்ட் பண்ணலாம் இந்த டைம். ஓகே, அடுத்த மாசம் என்ன பண்ணலாம், 9 PM அட்டென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு 7 PM அப்படி நீங்களே மாத்தி மாத்தி நீங்க வந்து அட்டென்ட் பண்ணலாம். என்ன எல்லாரும் எப்படின்னா அவ எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுலாம் சொல்லுவா. ஸோ யூ வில் கெயின் மோர் நாலேஜ் அப்படி. எஸ், இப்ப இதுல யாரு, லீலாவதி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா இருக்கேளா லீலாவதி மாதாஜி? மாதாஜி இல்லைன்னு நினைக்கிறேன். பாமினி மாதாஜி இருக்கேளா? பாமினி மாதாஜி இல்ல, பத்மா மாதாஜி படி. சமம் பாமினி மாதாஜி இருக்கேளா? படிங்க. समं पश्येहि सर्वत्र समवस्थितं ईश्वरं न हिरस्पत्यात् फलात्मानं ततो याति परां गतिम्. Hare Krishna. Hare Krishna. One who sees the super soul equally present everywhere. இந்த ஒரு ஆள்கிட்ட ஒரு சூப்பர் சோல், வேறொரு சூப்பர் சோல், வேறொரு உடல், அந்த மாதிரி இல்லாம ஒரே சூப்பர் சோல் அப்படின்னா என்னது, பரமாத்மா, ஒரே பரமாத்மா தான் எல்லாருடைய ஹிருதயத்திலயும் இருக்காரு. அந்த மாதிரி யாரு புரிஞ்சுக்கிறாரோ, புரிஞ்சுக்கிறாருன்னா சீஸ்னா பார்க்கிறாரோ, இன் எவ்ரி லிவிங் பீயிங் டஸ் நாட் டிகிரேட் ஹிம்செல்ஃப் பை ஹிஸ் மைண்ட். அதனால அவன் வந்து தண்ணியை வந்து நொந்துக்க மாட்டான், தண்ணியை வந்து இம்சையும் பண்ண மாட்டான், இன்னொருத்தளவுதான் இம்சை பண்ண மாட்டான். ஏன்னா எனக்குள்ள இருக்கிற பரமாத்மா தான் அவங்ககிட்டயும் இருக்கான். ஒரு எனிமி பார்த்தோம், நமக்கு ஒரு எனிமி இருக்கான்னு நினைச்சுட்டு அவன் எல்லாம் சண்டை போட்டோம்னா என்ன ஃபர்ஸ்ட் தெரியணும், வச்சுச்சோ அதுக்குள்ள இருக்கிற பரமாத்மா நான் சண்டை போடுறேன், அது வந்து பெரிய மகாபாவம் இல்லையா? அந்த மாதிரி பண்ண. அப்ப அவன் தண்ணியும் வந்து வருத்திக்க மாட்டான். தண்ணியும் வந்து கடுமையா வந்து விரதம் இருக்கிறது, கடுமையா இது பண்றது, தண்ணியை இழிவுபடுத்துப்பா, அதெல்லாம் பண்ண மாட்டான். டஸ் நாட் டிகிரேட் ஹிம்செல்ஃப் பை ஹிஸ் மைண்ட், மனதாலையும் பண்ண மாட்டான். thus he approaches the transcendental destination. அப்படியும் இது ஆழ்நிலை அறிவுல அப்படி முன்னேறிட்டு போறான். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவனா மெனி வேஸ் நான் பார்க்கலாம். உடலாலையும் ரொம்ப இதெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தி, நான் சொல்றது என்ன, நல்லா கஷ்டமா இல்லை எனக்கு அப்படிம்பாங்க, ஆனா பண்ணக்கூடாது. இதெல்லாம் எங்க என்ன நினைவுதுன்னா அந்த இது இல்லையா, பங்குனி உத்திரம் அதெல்லாம் வரும்போது உக்கெல்லாம் போட்டு தேர்லாம் எடுப்பாங்க எங்க ஊர்ல பார்க்கலாம். அது பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். அது இந்த தமிழ்காரங்க ரொம்ப கம்மி இல்லையா, இங்க எல்லாம் நார்த் இந்தியன் மராட்டிக்காரங்க, அவங்களுக்கு எல்லாம் அது பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப பயம், அவங்களுக்கு ரொம்ப பயம்னா என்னது, அவ்வளவு பக்தி இருக்கும். இது சீப்பாலாம் நினைக்க மாட்டாங்க, ரொம்ப அப்பா எவ்வளவு பண்ணீங்களா தமிழ்காரங்களா, எவ்வளவு பக்தி பண்றீங்க அப்படின்பா. இப்ப நம்மளே வந்து இழிவுபடுத்திக்க வேண்டாமே இல்லையா? அவங்க சொல்லுவாங்க இல்ல இல்ல எங்களுக்கு எல்லாம் ஒண்ணு ஈட்டி குத்துப்பாங்க, பெரிய ஈட்டி இருக்கும், அந்த ரோடு முழுக்க அந்த ஈட்டி, ஈட்டியானா வேல் வேல் வேல், ஈட்டி சொல்லக்கூடாது இல்லையா, வேல். அது ஒரு பக்தி, அந்த பக்தி. அப்புறம் தேர் இழுக்கிறது, அந்த முதுகுல உக்கு போட்டு, அப்புறம் என்ன தொங்கிட்டு இருந்தாங்க அவங்க முதுகோட அந்த இதுல வந்து ஹுக்குல அப்படியே தேர் போறது, அவன் இப்படி ஆடிட்டு இருக்கான். அந்த தோல் இப்படி பிஞ்சு வந்துடுத்துனா அப்படின்னு நினைச்சுப்பேன் நான். நமக்கு அவ்வளவுதான் பக்தி நினைச்சுப்பேன், அவெல்லாம் இவ்வளவு பக்தியா இருக்கா. ஓகே, அப்ப என்னது நான் என்ன சொன்னேன், அப்ப நம்மளே இழிவுபடுத்திக்க கூடாது, தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை, இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். நம்மளையும் சரி எல்லாரையும் வந்து ஈக்குவலா எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மா இருக்கார். பகவான் வந்து இந்த ஃபார்ம் ஆஃப் பரமாத்மா இருக்கார். இங்க பார்த்தா தெரியும் அந்த போட்டோ. சோ நமக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். டிரான்சென்டென்டல் கதி, அந்த கதியை வந்து அடையறான். என்ன கதி சொல்லுவோமே, நிறைய தமிழ் வேர்ட்ஸ் தான் இருக்கும். ஓகே, ஆக்சுவல் சிஎம் கரெக்டான வந்து பார்வை யாரு வச்சிருக்கான், அவன் யாரு வச்சிருக்கானோ அவன் வந்து டீக்ரேட் பண்ண மாட்டான், அவன் சொந்த உடலையும் டீக்ரேட் பண்ண மாட்டான், அண்ட் இன்னொருத்தாளுக்கும் வந்து இழிவுபடுத்த மாட்டான். ஸோ ஹி டஸ் நாட் டிகிரேட் ஹிம்செல்ஃப் பை பர்சூயிங் செல்ஃபிஷ் டிசைர் ஆஃப் த மைண்ட். இந்த மாதிரி செக்ஷுவல் இது
அதெல்லாம் பண்ணிட்டு இழிவு தண்ணியை வந்து we are actually பகவானுக்கு ஒரு பசங்க நம்மளாம் குழந்தைகள் இல்லையா? நம்ம இந்த மாதிரி பாதையில பகவான் அந்த மாதிரி அதுக்கு வேண்டி நமக்கு ஹியூமன் ஃபார்ம் கொடுக்கவே இல்லையே. பட் இல்ல அன்னைக்கு அதுல எல்லாம் தான் இன்ட்ரெஸ்ட், குடி போதை இந்த மாதிரி எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நம்மளே நம்ம இதுல வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கா. அப்புறம் இல்லை, அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? பகவானை நினைத்துதான் இருக்கணும். நம்மளாம் பகவானுடைய குழந்தை. இப்ப யாரை நினைத்து இருக்கணும்? பகவான் தான். அப்ப ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொல்லி கையில என்ன இருக்கு? ஊதுபத்தியா இது கொடுத்து அது மாதிரி கொடுத்துருக்கா. ஸோ வாட் இஸ் த கரண்ட் சிச்சுவேஷன் ஆஃப் லிவிங் என்டிட்டி? இப்ப நம்மளோட இதுல என்ன இருக்கு, நம்ம மனதுல என்ன இருக்கு அப்படின்னு, நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு. ஒன் ஹேஸ் சிச்சுவேட்டட் ஹிம்செல்ஃப் டிஃப்ரெண்ட்லி தேன் இன் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி இல்லாம டிஃப்ரெண்ட் இது பௌதிக உலகத்துல நம்ம சஞ்சரிச்சுட்டு இருக்கோம். பாதி ஸ்பிரிச்சுவல்ல இருக்கும், ஆனா இல்லாமலையும் இருக்கு. அப்படி ரெண்டும் கலப்படமா தான் இருக்கும். ஸோ வாட் இஸ் த ரோல் ஆஃப் த மைண்ட்? மனசுல என்ன எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? மைண்ட் இஸ் ஜென்ரலி அடிக்டட் டு சென்ஸ் கிராட்டிபிகேஷன். இன் ஜென்ரல் என்னன்னா மைண்ட் இஸ் ஆல்வேஸ் வந்து கண்ணால பார்த்து அதை அனுபவிக்கிறதுக்கு ஆசைப்படும், காதால கேட்டு அது என்னதுன்னு சொல்லிட்டு அனுபவிக்க ஆசைப்படும். ஸோ எதெல்லாம் இது புலன்கள் இருக்கோ அதெல்லாம் திருப்திப்படுத்துறது தான் மனசுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆசை இருக்கும். அதை கிராட்டிஃபை பண்றதுக்கு ஆசை இருக்கும். which blinds the லிவிங் என்டிட்டி இன் த மெட்டீரியல் வேர்ல்ட். அதனால என்ன ஆயிடுறது? இந்த மனிதர்கள் அதோட கட்டுப்பாட்டுல வந்து வந்து திரும்பி இறப்பு பிறப்பு அதுல வராங்க. அந்த கட்டுப்பாட்டுல வந்துடுறேன். ஏன்னா மைண்ட் ஸ்ட்ராங்கா இல்லாதவங்க என்னது, சரி மைண்ட் என்ன சொல்றது, இந்த காது இது என்னது காதால ஏதோ கேட்கணும், ஃபிலிம் சாங் அந்த சாங் கேட்கணும், பஜனுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இல்ல அதை விட இந்த சாங் எல்லாம் தான் நல்லா இருக்கு. அப்புறம் வந்து கண்ணால பாக்குறதுக்கு ஒரு சீரியல் பாக்குற போல வருமா? இந்த கிளாஸ் எல்லாம் என்ன ஒரு பெரிய இது வர்ச்ச விக்ரம் அந்த விக்ரத்தை அப்படியே பாக்குறதுல இன்ட்ரெஸ்டிங் இல்ல. சீரியல்லாம் அப்படி இல்ல, மாமியார் என்ன சொல்றா அப்படியேதான் இருக்கும். அந்த ஸ்டோரி மூவே ஆகாது. ஆனா அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் போறதுன்னா என்ன அர்த்தம்னாக்கா, நம்ம இதெல்லாம் வந்து மனதை நம்ம வந்து கட்டுப்படுத்த வைக்கலை, கட்டுப்படுத்தி வைக்க மாட்டேங்கிறோம். புலன்களை திருப்திப்படுத்துறதுலதான் மனம் உழைத்திருக்கே தவிர, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மனத்தை கட்டுப்படுத்தணும். அதுக்கு என்ன வேணும்? அந்த குதிரை நன்னா நினைவு வச்சுக்கணும் அந்த பிக்சரை. அது பின்னாடி இன்டெலிஜென்ஸ். அப்ப we have to be smart. நம்ம இன்டெலிஜென்ட்டை வளர்த்து இதெல்லாம் படிச்சு நம்ம இன்டெலிஜென்ட் வளர்த்தி மனத்தை கட்டுப்படுத்துக்குள்ள அந்த ஒரு தகுதி கொண்டு வந்துடணும். அப்ப கண்ணு என்ன வேணா சொல்லட்டும், நோ நத்திங் டூயிங். காது என்ன நத்திங் டூயிங், எனக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியும் எது எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு we can. அப்ப நம்மளோட ஃப்ரெண்ட் மாதிரி இருக்கும் மனசு. எல்லாம் வரும் உங்களுக்கு 1, 2, 3 எல்லாம் பண்ணும்போது சாப்டர் பண்ணும்போது புரிஞ்சுடும். அப்புறம் என்னது, வாட் இஸ் த ரோல் ஆஃப் மைண்ட்? அப்புறம் when the mind turns to the super soul, one becomes advanced. அப்ப நம்ம வந்து பரமாத்மா நினைத்து எல்லாரோட உடலையும் பரமாத்மா இருக்கார். அப்ப நான் என்னைய இழிவுபடுத்த முடியும்? நானே என்ன வந்து வேண்டாத இந்த காரியங்கள் எல்லாம் பண்ண மாட்டேன். எனக்குள்ள பகவான் இருக்கார் அந்த மாதிரி. அப்போ வந்து அவன் வந்து ஒரு படி மேல் அட்வான்ஸ்ட் போறான். then one approaches the transcendental destination. அப்படி ஒரு படி மேல போறான். அப்படி இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி ஃபைனலி goes to கோலக விருந்தவன். அவன் தான் வந்து ஆக்சுவல் சியர். அவன் தான் உள்ளதை உள்ளபடி காண்கிறான். நம்மளோட பகவத்கீதாலையும் அதுதானே போட்டுருக்கு இல்லையா, உள்ளது உள்ளபடி. ஏன்னா பகவான் எப்படி சொல்லியிருக்காரோ அது எப்படி பரம்பரை வழியா வந்ததுனால யாரும் நடுவில் பூந்து அதுல வந்து எக்ஸ்ட்ரா மசாலா எல்லாம் போட்டு எல்லாம் சொல்லி கொடுக்கல. என்ன பகவான் சொல்லியிருக்காரோ அதே தான் சொல்லியிருக்கார். அதனாலதான் நம்ம வந்து உள்ளது உள்ளபடி. அதே போலதான் இங்க வந்து ஆக்சுவல் சேர்ந்து உள்ளது உள்ளபடி காண்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. 30 எல்லாம் 18வது சாப்டர்ல திரும்பி வருவோம். அடுத்தது யாரு? பத்மா மாதாஜி. இல்ல லீலாவதி மாதாஜி வந்துட்டு படிங்க. பிரக்ருத்யைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வஷஹ யப் பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. பஷ்யதி நிறைய வருது. என்ன பாக்குறான் சியர் ஒண்ணும் இல்ல. இது ஒரு டாபிக் அப்படி. So one who can see that all activities are performed by the body. என்னோட உடல்ல வந்து நான் ஒன்னும் as an ஆத்மா என்னது இயங்கிட்டு இருக்கேன்னா அதுல பாடி. இப்ப ஒரு டிரைவர் மாதிரி, டிரைவர் வந்து ஒரு காருக்குள்ள உட்காந்து என்ன பண்ணுவோம், ஸ்டீரிங் வீல் இருக்கும், அவங்க கையில ஒரு இது இருக்கும், என்னது வாட் எவர் நேம்ஸ் யூ ஹேவ், கிளச் இருக்கும், இது இருக்கும், என்னது பிரேக் இருக்கும், அதெல்லாம் வச்சு அவன் ஓட்டுறான். அவ்வளவுதான். பரமாத்மா வந்து பார்த்துட்டு இருக்காரு. இதேதான். இப்ப நம்ம உடல்ங்கிறது ஒரு இது மாதிரி, என்னது கார் மாதிரி. அந்த கார்ல என்னெல்லாம் இருக்கோ அந்த பாடி பார்ட்டை வந்து அவர் இயங்கிட்டு இருக்கு, அவர் வந்து இயக்குறார் soul. So one who can see that all activities are performed by the body which is created by material nature and sees that the self does nothing, actually sees. சத்தம் வந்ததா? எங்க வீட்டுல என்னதான் நடக்கும்? அரைக்கிறார். ஓகே. சோ வந்து இதெல்லாம் வந்து இவர் சோல் உட்கார்ந்து இருக்கு. சோல் தான் வந்து கண்ணை பார்க்க வைக்கிறது, காதை கேட்க வைக்கிறது. சோல் இல்லைன்னா காதுக்கு இந்த இது நோ யூஸ். சோல் வெளியில போயிடுதுன்னா இதெல்லாம் இப்படி ஒரு மொழி இப்படிதான் இருக்கும்.
அதை பார்க்க வைக்கிறது அந்த பவரே வந்து சோல் இருக்கிறதுனால தான். பட் வந்து சோல் என்ன பண்றது? சோல் இஸ் நாட் சீயிங், இட் இஸ் மேக்கிங் த யூஸ் ஆஃப் த ஐபால் டு see, இட் இஸ் மேக்கிங் த யூஸ் ஆஃப் திஸ் இன்ஸ்ட்ருமெண்ட், இயர்ங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணி அதை கேட்க வைக்கிறது அவ்வளவுதான். ஆனா சோல் என்ன பண்றது? சோல் ஒண்ணும் பண்றது இல்லை. சோல் இஸ் ஜஸ்ட் ஒரு பவர்ஃபுல் திங் விச் இஸ் சிட்டிங் இன்சைட். ஐ டோன்ட் நோ ஹவு டு எக்ஸ்பிளைன். இது ஒரு மாதிரி புரிஞ்சு கொடுத்தவங்களுக்கு. கண்ணு தான் பார்க்கறது, கண்ணை பார்க்க வைக்கிறதுக்கு இவர் தான், சோல் இருக்கிறதுனால தான் பார்க்க வைக்கிறது. இதனால கண்ணோட வேலையை வந்து சோல் பண்ண முடியுமா? காதோட வேலையை சோல் பண்ண முடியும்? இல்லை, கண்ணோட வேலையை கண்ணு தான் பண்ண முடியும். காதோட வேலை காது தான், மூக்கோட வேலை என்ன உண்டோ அது மூக்க தான் பண்ண முடியும். சோ அந்த மாதிரி யார் புரிஞ்சுக்கிறானோ இது அவன் வந்து sees that the self does nothing actually sees. ஓகே, தமிழ் படிக்கலாம். எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். கண்ணு வந்து ஜட பொருள் தான். அப்ப அந்த ஜட பொருளை வந்து எல்லா செயல்களும் செய்கின்றன. இந்த ஜட பொருள் தான், கண்ணு தான் பார்க்கறது, கை தான் வந்து வேலை செய்யறது, காது நடக்கிறது. அப்படி உள்ள பவர் கொடுக்கறது இதுதான், சோல் தான். இருந்தாலும் வந்து யாரு இது வந்து நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றன, இது இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றன என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். பஷ்யதி ச பஷ்யதி, தமிழ் வரும். பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. வரும் 18 சாப்டர்ல இன்னும் படிக்கும்போது மேபி இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். எஸ், இப்ப யாருமே படிக்கணும்? பத்மா மாதாஜி படிங்க. யதா பூத ப்ருதக் பாவம் ஏகசத் ஏகஸ்தம் அனுபஸ்யதி தத ஏவ ச விஸ்தாரம் பிரம்ம சம்பத்யதே ததஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ததா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு 3 எல்லாம் போட்டு கொடுத்துருக்கல. ததா இது ஹிந்தில தேவநகரி லாங்குவேஜ், அதுதான் பெஸ்ட். ஆனா துணைக்கால் போட்டிருக்காங்கல்ல மாதாஜி, அதனால நான் ஹான்னு சொன்னேன். அப்ப எதுக்கு ஹான்னு வரும்? 2 புள்ளி வந்தா வரும், இல்லாட்டா ஹான்னு போட்டிருந்தா வரும். அந்த மாதிரி இங்க பாக்கலாம், இங்க இங்கிலீஷ்லயும் பாக்கலாம். இந்த 2 புள்ளி போட்டிருந்தாக்கா அப்படி வரும். Okay, when a sensible man ceases to see different identities due to different material bodies and he sees how beings are expanded everywhere, he attains to the Brahman conception. என்ன சொல்லிருக்கேன்? ஒரு sensible persons see different identities. அவன் வந்து எல்லாரையும் பாக்குறான். இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் ஐடென்டிட்டிஸ், 84 லட்சம் இது இருக்கே, இனங்கள் இருக்கே, அது எல்லாத்தையும் ஸ்பீஷிஸ், அது எல்லாமே அவன் வந்து தனித்தனியாவே பாக்குறான். ஆனா எல்லாம் ஒன்றுதான், எல்லாருக்குள்ளயும் அந்த பகவான் ஒன்று, பரமாத்மா. டியூ டு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் பாடிஸ் அவன் பாக்குறான். எல்லாத்தையும் டிஃப்ரெண்ட், என்ன டிஃப்ரெண்ட் சைஸ், ஷேப் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு எறும்பு இப்படி இருக்கும், யானை பெருசா இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்ட் பாடியை பாக்குறான். அண்ட் he sees how beings are expanded everywhere. பரமாத்மா இருக்காரு, இருந்தாலும் இப்படி எல்லாம் எவ்வளவு உயிர்வாழிகள்ப்பா, எவ்வளவு எல்லாம் ஷேப்பு சைஸ். அப்புறம் இது போலார் பேர்லாம் அவ்வளவு குளிர் பிரதேசத்துல, ஆர்டிக் ஓஷன், ஆர்டிக்ல அந்த அண்டார்டிக் ஆர்டிக்லாம் இருக்கு, அந்த இடத்துல வந்து அவங்களால உயிர் வாழ முடியும். அதனாலதான் சொல்றாங்க சூரியன்ல கூட உயிர் வாழி இருக்குமா. அது அப்படி பொசுங்கி போகாதானாக்கா, பொசுங்கி போகாத மாதிரி அதுக்கு உடல் கொடுத்து அங்கேயும் வந்து பகவான் வந்து ஒரு உயிர் வாழி படைத்திருக்கார் அப்படிங்கிற. இப்ப நமக்கு தெரியும், இப்போ இதுல டெசர்ட்ல இது இருக்கு, கேமல்லாம் இருக்கு, ஒட்டகம். நம்மளால போக முடியுமா? கால் வெந்துடும். அப்ப நம்ம என்ன நினைப்போம்? ஐயோ அதெல்லாம் அவ்வளவு சூடு, அதெல்லாம் உயிர் வாழியே இருக்கு, அதெல்லாம் இருக்கே, நமக்கு கண்ணுக்கு தெரியறா போல ஒரு கேமல் இருக்கு. அதே போல போலார் பேர், அதெல்லாம் அவ்வளவு குளிர், அதெல்லாம் எப்படி மனிதர்களாம் இருக்கவே முடியாதுன்னா அங்கேயும் போலார் பேர் மாதிரி அங்க ஒரு பேர் கரடி இருக்கு. சோ அந்த மாதிரி உயிர் வாழி எல்லா இடத்துலயும் இருக்கா. அப்போ வந்து இருக்கா என்னது, இதுல சூரியன்ல கூட உயிர் வாழி இருக்கா. So இதை வந்து என்னது நான் வேற எங்கேயும் போயிட்டேன். When a sensible man ceases to see different identities due to different material world, ceases to see different identities due to different, நிறைய உயிர்வாழிகள் இந்த மாதிரி வேற ஷேப் அண்ட் சைசஸ்ல இருக்காங்க. அப்ப எல்லாருமே வேற அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறத நிறுத்தி விட்டுட்டானோ, எல்லாரும் ஒன்றுதான் அப்படின்னா இது எல்லா உயிர்வாழிக்குள்ளேயும் ஒரே பரமாத்மா இருக்கார், அந்த மாதிரி யாரு நினைக்கிறானோ he attains the Brahman conception. அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி, ஒருதான் சமதர்ஷினகா நம்ம இது ஒருமே பண்டிதாக சமதர்ஷன். யாரு பண்டிதன் வந்து ஒரு நாயை தின்பவனும் ஒரு நாயையும் அப்புறம் ஒரு பிராமணனையும் வந்து ஈக்குவலா பாக்குறான். ஷேப் சைஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் தான், இருந்தாலும் எல்லாரும் சேமே, எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா, அதே பரமாத்மா இருக்கு, அதனால எல்லாரும் ஈக்குவல். அந்த மாதிரி சமதர்ஷனத்துல யாரு பாக்குறாங்களோ, அப்ப இந்த அறிவுள்ள மனிதன் சமதர்ஷனமா எல்லாரையும் சேமா பாக்குறான். பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி
உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்போதும் காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். அப்ப எந்த உயிர்வாழியை பார்த்தோம் நமக்கு வந்து பயமோ கோபமோ வெறுப்போ ஒன்னும் வராது. ஏன்னா எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்கான்னு ஒரு இதுதான். எஸ் 30-31 விஷன் ஆஃப் ஆக்சுவல் சியர். 30 என்ன பார்த்தோம்னா விஷன் ஆஃப் ஆக்சுவல் சியர் என்ன பார்த்தோம், ஆல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் பெர்ஃபார்ம் பை த பாடி விச் இஸ் கிரியேட்டட் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர். இந்த உடல் தான் வந்து எல்லாம் பண்றது. இது வந்து மெட்டீரியலா ஆன உடல் தான் அதுதான் எல்லாம் பண்றது. the self does nothing. இதுதான் நம்ம 30ல பார்த்தோம். செல்ஃப்னா என்னது, நம்ம இது ஆத்மா. அது பண்ண, ஆனா அது ஈங்க வைக்கிறது என்னது, அது பவர், அவ்வளவு பவர் இருக்கு. அதனால அது இருக்கிறதுனால இதெல்லாம் இங்கன்னு இருக்கு. பட் அது பண்றது கிடையாது. இட் இஸ் நாட், அது கண்ணோட வேலையை அது பண்ணாது, காதோட வேலையை அது பண்ணாது, அது இருக்கு அவ்வளவுதான். கண்ணோட வேலையை கண்ணு தான் பண்ணும். இப்ப நம்ம டாக் ஆயிட்டோம் வச்சுக்கோ, சப்போஸ் இஃப் வி ஆர் டாக், நமக்கு கை இருக்காது, காலு தான் இருக்கும். 4 காலை வச்சு நம்ம நடப்போம். அப்ப இப்ப சோல் என்ன பண்றது, ஒண்ணும் இல்ல, அது இருக்கு, பவர்ஃபுல் திங். ஆனா நாய் உடல் எடுத்ததுனால 4 காலா நடக்கும். ஒரு வால் இருக்கும், ரொம்ப சந்தோஷப்பட்ட சிரிக்க தெரியாது நாய்க்கு, அப்ப அது வாழ ஆட்டும். பட் சோல் என்ன பண்றது, ஒண்ணும் இல்ல. So the body parts only எங்கிட்டு இருக்கு, the soul doesn't do anything. இதான் 30ல படிச்சோம். 31ல என்னது, when does he attain பிரம்மன் கன்செப்ஷன். பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல எப்படி வந்து ஒருத்தன் வந்து அந்த லெவலுக்கு போக முடியும்னா, பியூரிஃபைட் கான்சியஸ்னஸ் கேன் thus develop கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஓகே, இதுல என்ன பண்றது, சீசர்ஸ் டு சி, எல்லாரும் விதவிதமா வேற வேற உயிர் வழிகள் வேற வேற. அதனாலதான் இப்ப நம்ம மோஸ்ட்லி நம்மளாம் அந்த மாதிரிதான் இருக்கும். ஒரு பெரிய ஒரு ஆக்ட்ரஸ் வந்துட்டாங்க, ஒரு ஆக்டர் இல்ல ஒரு பெரிய பாலிட்டிஷியன், ஆஹா விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி அவனுக்கும் பக்கத்துல இருக்கிற ஒரு அவனோட ஷூ எல்லாம் தொடச்சு கொடுக்கணும், ஒன்னும் டிஃபரன்ஸ் இல்லை. அந்த மாதிரி யாரு பாக்குறான், நல்ல ஒரு என்னது புத்தி உள்ள மனிதன். அது என்ன, அவனோட பொசிஷன் இருக்கு. ஒரு ஆக்டருக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட், அவன் ஆக்ட் பண்றான், பணம் சம்பாதிக்கிறான், அவன் ஃபேமஸ் ஆயிட்டான், அந்த பிலிம் நல்லா ஹிட் ஆனதுனால அவன் ஃபேமஸ், அவ்வளவுதான். இதுலயும் அது தொழில் தான், அவன் வந்து தொழில் பண்றான், அவனோட ஆக்டிங் தொழில், அதனால சம்பாதிக்கிறான், அவ்வளவுதான். அதனால பெரிய அவனுக்கு எல்லாம் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், அவனுக்கும் சரி அவனோட வீட்டு வேலைக்காரனு எல்லாம் சமமா பாக்குறவன் தான் வந்து ஆக்சுவல் சீயர். ஸோ அவன் வந்து சீசர்ஸ்னா என்னது, நிறுத்திடுறான், எல்லாம் வேற வேற வேறன்னு சொல்லிட்டு பாக்குறதே நிறுத்தி விட்டான். Ceases to see different identities due to different material body. நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப் அண்ட் சைஸ்ல பாடி இருக்கு, அதனால எல்லாருமே வேற வேற மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துறானோ. யாரு நிறுத்த முடியும், நம்மளால எல்லாம் முடியாது. நம்ம இன்னமும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் யாராவது வந்தா உடனே எழுந்து நிற்போம், அந்த மாதிரி எல்லாம் நம்ம இருப்போம். பட் எல்லாரையும் ஈக்குவலா பாதிக்கணும், அதுதான் போட்டிருக்கு. He sees how beings are expanded everywhere. எல்லா இடத்துலயும் இதேதான், ஷேப் அண்ட் சைஸ் தான் டிஃப்ரெண்டே தவிர எல்லா இடத்துலயும் அதே ஒரு உயிர் வாழி தான் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு அப்படின்னு. இது thus absence of any material differentiation because of different bodies. நமக்கு அந்த மாதிரி இல்லை, நம்ம we are not able to இது சமமா நம்ம பாவிக்கிறது இல்லை. ஏன்னா because of different bodies, நிறைய different bodies பாக்குறோம், different bodies பாக்குறோம், different people அப்படி நம்ம பாக்குறோம், because actual knowledge நமக்கு கிடையாது. ஓகே, பியூரிஃபைட், ஆனா பியூரிஃபைட் கான்சியஸ்னஸ் நம்ம வந்து இது படிச்சு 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 வந்தா எல்லாத்தையும் சமமா பாவிக்க ஆரம்பிச்சிடும். பியூரிஃபைட் கான்சியஸ்னஸ் கேன் thus develop கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். எஸ் எஸ், இப்ப ஒரு ரவுண்ட் ஆயிடுது இல்லையா, திரும்பி சுதந்திரா தேவி மாதாஜி படிங்க. அநாதித்வான் நிர்குணத்வாத் பரமாத்மாயம் அவ்யயः ஷரீரஸ்தோ அபி கௌந்தேய ந கரோதி ந லிப்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர் என்னவோ பண்ணிட்டு இருக்க, தடாம் துடாம்ல சத்தம் கேட்கறது. ஏ பகவான், those with the எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்தாலும் என்னவோ பண்ணி கீழே வீழ்த்திலாம் பண்ணுவாங்க. Okay, those with the vision of eternity can see that the imperishable soul is transcendental. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கிறவனுக்கு என்ன தெரியும், நான் ஆஃப்டர் ஆல் சோல் தானே, எனக்கு அழிவே கிடையாதுன்னு சொல்லிட்டு என்ன வந்து ஆணித்தரமா அவனுக்கு தெரியுமா, அவன் அந்த விஷன் வச்சுட்டு இருப்பான். those with the vision of eternity, நம்ம எல்லாம் இட்டர்னல் தான், நமக்குலாம் அழிவு கிடையாது, அதனால இறக்கவே போறது இல்லை. அந்த மாதிரி உடல் தான் இறக்க போறது, ஐ எம் ஆல்வேஸ் தேர், அந்த மாதிரி இருக்கிறவன் கேன் see that the imperishable soul is transcendental. அப்படின்றது நம்ம ஆன்மீக தளத்துல போய்விட்டோம். பகவானுக்கும் அதே தானே, சச்சித்தானந்தா, நம்மளும் சச்சித்தானந்தா. நம்ம இன்னும் அந்த லெவலுக்கு வரலையே. ஓ அவன் இறந்து போயிட்டானா, அச்சோ போயிட்டானா, ஓ இப்படியா, நமக்கு நாளைக்கு நம்மளும் இறந்து போயிடுவோமே, இப்ப அதுக்கெல்லாம் என்ன பண்ணி வைக்கலாம். இன்னைக்கு இதெல்லாம் புரிஞ்சுட்டு இருக்கோம், இருந்தாலும் நம்ம பாடி பாடி பாடின்னு தான் இருக்கும். ஸோ அதுல இருந்து வெளிப்பாட்டணும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் கொடுத்துருக்கு. பட் டிஃபிகல்ட் தான். ஒரேடியா வந்து அது வந்து ஹை லெவல், 12வது சாப்டர்ல சொன்னாரு அந்த லெவல் இது. அப்ப அதுக்கெல்லாம் போக முடியும். நம்ம அட்லீஸ்ட் டெய்லி நம்ம இதெல்லாம் படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இந்த மனதை இது பண்ணி நம்ம முன்னுக்கு போகலாம். சோ அந்த மாதிரி இருக்கிற இது என்னது, சோல் வந்து டிரான்சென்டென்டல், இட்டர்னல் அண்ட் பியாண்ட் த மோட்ஸ் ஆஃப் நேச்சர். இந்த முக்குணங்களையும் தாண்டி போயிடும் அந்த மாதிரி நினைக்கிறோம். சத்தகுணம் ரஜகுணம் எல்லாம் ஒன்னும் அவன் அஃபெக்ட் பண்ணாம வந்து சுத்த சத்த நிலையில போயிட்டான். டிஸ்பைட் கான்டாக்ட் வித் த மெட்டீரியல் பாடி. ஓ அர்ஜுனா, பாடியில தான் இருக்கான், ஒரு பாடியை எடுத்துன்னு அவன் இருப்பான்,
இந்த கான்டாக்ட் வித் பாடினா என்னது, அவன் அந்த சோல் வந்து ஒரு பாடியில தான் இருக்கு அந்த சோல். இருந்தாலும் ஓ அர்ஜுனா, the soul neither does anything nor is entangled. அந்த சோல் என்னது, ஒரு செய்தியும் அது பண்றது இல்லை, வேற உள்ள பாடி பார்ட்ஸ் தான் செய்யறது. அப்படி நல்லா புரிஞ்சுக்கலாம். இஸ் நாட் கெட்டிங் என்டாங்கிள்ட். இதெல்லாம் வந்து பந்தப்பட்டுக்கவே மாட்டாது இது சோல். அப்படி பார்க்கும், சரி என்ன லிவர் சரியில்லை, கிட்னி சரியில்லை, சரி வேற உடலுக்கு போயிடலாம்னு சொல்லி அது கழண்டு போயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம், அந்த உடல் விழுந்துடுத்து, அந்த உடல் செத்துடும். அந்த சோல் என்ன பண்ண, அதுக்குள்ள அட்டாச்மெண்டே கிடையாது. 90 வயசு அந்த குழந்தை ஒரு பாடிக்குள்ள இருந்துட்டு டாட்டா பை பை பண்ணிட்டு வேற ஒரு உடல்ல போயிட்டே இருக்கும் அது. இட் டசன்ட் ஹேவ் எனி அட்டாச்மெண்ட். அப்ப சோல்ட்ட இருந்து படிக்கணும் எப்படி டிட்டாச்சா இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா எவ்வளவு இது ஃபார்ம் எடுத்துன்னு வந்துட்டோம் நம்ம. திரும்பி அதே சோல் வந்து வேற ஒரு உடலுக்கு போகுது, திரும்பி வேற ஒரு உடல். So it is not getting entangled and it is not getting attached to the body also. So நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை காண முடியும். அப்ப என்னது, அப்ப நம்மள சத்துவகுணம் ரஜகுணம் தான் சொல்றோமே, அது ஆத்மாக்கு பொருந்தது, நமக்கு தான் பொருந்தும். நமக்கு தான் என்னது, சாரி ஆத்மாக்கு பொருந்தாது, நம்ம பாடிக்கு தான் அதெல்லாம் சத்துவகுணம் ரஜம். இப்ப தமகுணம்னா என்னது, சோம்பேறியா டல், என்னது அந்த பாடி தான் சோம்பேறி. ஆத்மால சோம்பேறியே கிடையாது, அது ஆக்டிவாவே இருக்கும். என்னடாப்பா இவன் தூங்கிட்டு இருக்கான், ஐயோ சீக்கிரம் எந்திர, கிளாஸுக்கு போனோம், ஐயோ அந்த இது அட்டன் பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு படப்படப்படப்படான்னு இருக்கும் அது. ஆனா நம்ம உடலால் என்ன நினைக்கிறோம், இல்ல வேண்டாம் சோம்பேறியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்னது இதெல்லாம் அனுபவிக்கிறோமே, துக்கம் சுகம் இதெல்லாமே பாடி ரிலேட்டட் தான் அதெல்லாம். இதெல்லாம் நமக்கு டிஃபரன்ஸ் தெரியணும் நமக்கு. சோ இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டது இந்த சோல்ங்கிறது வந்து எப்படி, இந்த இயற்கை குணங்கள் ரஜோகுணம் தமோகுணம் சத்துவகுணம் எல்லாம் அதை வந்து தாக்காம அது வந்து இட் இஸ் டிரான்சென்டென்டலா மேல சுத்த சத்த நிலையில இருக்கு என்பதை யாரு காண்கிறானோ என்பதை அவன் காண முடியும், இந்த நல்ல பார்வையுடன். ஜட உடலின் தொடர்பில் இருந்தாலும் கூட அர்ஜுனா, அந்த ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை. உடல்ல இருக்கு இருந்தாலும் அது ஒண்ணும் பண்றது இல்லை, அது வந்து பந்தப்பட்டுக்கவும் மாட்டாது. என்ன நினைவு வந்ததுன்னா, கிளியை நம்ம ஒருக்குள்ள கூண்டுக்குள்ள போட்டிருக்கோம், நம்ம தான் ஒரு கிளியை கூண்டுக்குள்ள போட்டிருக்கோமே தவிர புலி வெளியில போறதுக்கு தான் பாக்குறது. அதே போல நம்ம ஆத்மா என்னது, இந்த கூண்டு போட்டிருக்கோமே, இந்த கூண்டுல வேற கூண்டுக்குள்ளதான் நம்ம போக வைக்கிறோம். என்ன நம்மளோட கர்மா காரணம், நம்ம அது போல கர்மா பண்றோம், திரும்பி வேற ஒரு உடலை எடுக்கிறோம். அப்போ திரும்பி அந்த உடல்ல இருந்து அந்த ஆத்மா வந்து இழுத்து உள்ள போட்டு விடுறோம். அது பண்ணாம என்னது, லிபரேட் பண்ணோம். அதுக்கு என்ன பண்ணோம், நம்மளோட செய்கை தான் இந்த லெட் திஸ் பி த லாஸ்ட் ஜென்மன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இருந்து ஆரம்பிக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கணும், ஜெயஸ்ரீ மாதாஜி. யதா சர்வகதம் சௌக்ஷ்யாத் ஆகாசம் லோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேகே ததாத்மா லோபலிப்யதே. லிப்யதேனா பந்தப்படும், இது என்னது, it doesn't get contaminated, பந்தப்பட்டுக்காது. இந்த ஸ்கை, ஆகாசத்தை பத்தி தான் கொடுத்திருக்க. ஆகாசம் நோப்பலிப்பியதே, ஆகாசம் வந்து கலப்படம் அடையாது. எதுல, the sky due to its subtle nature does not mix with anything. இப்ப பார்த்தா சடன்லி ப்ளூ கலரா இருக்கும் ஆகாயம், அப்புறம் திரும்பி போயிடும் ஒரு கருப்பா இருக்கும், அப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு சூரிய வெளிச்சம் வந்ததுன்னா ஒரு பிரைட்டா அப்படி இருக்கும். So இந்த காற்று மாதிரி, நம்ம ஒரு காற்று அப்படிதான், it doesn't get contaminated. காற்று வந்து போயிட்டே இருக்கும். அது வந்து அந்த வாடையை எடுத்து எந்த இடத்துல போனாலும் அதே காத்து வந்து, இந்த காத்து வந்து எந்த இடத்துல போனாலும் இந்த காத்து வந்து கெட்ட வாடை தான் கொடுக்கறது இல்லை, நல்ல வாடை. மல்லிகைப்பூ கடையில இருந்து போகும்போது நல்ல வாடை இருக்கும், அப்படியே போகும்போது வேற ஒரு சாக்கடை வந்துன்னா சாக்கடை. ஆனா அது ஒண்ணும் எடுத்துக்காது, இட் டசன்ட் டேக் இட் இட்செல்ஃப். அதே போலதான் ஆகாயம் என்னது, அது ஒன்னும் வந்து அது இட் இஸ் நாட் கெட்டிங் கண்டாமினேட்டட். இன் ஸ்கை ஓகே டஸ் நாட் மிக்ஸ் வித் எனிதிங், ஆல்சோ இட் இஸ் ஆல் பர்வேடிங். ஸ்கை பார்த்தா என்னது, எல்லா இடத்துலயும் ஸ்கைன்னா என்னது, ஸ்பேஸ் தானே, இப்ப எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு, ஆனாலும் அது வந்து உன்னத்தையும் பந்தப்பட்டுக்கிறது இல்லை. Similarly, the soul situated in Brahman vision does not mix with the body, though situated in that body. அதே போலதான் சோலும் வந்து பாடியில என்னெல்லாம் ஆக்டிவிட்டி நடக்கிறதோ அது வந்து பந்தப்பட்டுக்காது. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. அதே போல வந்து இட் இஸ் டிட்டாச்சா இருக்கு. எஸ், அடுத்தது லீலாவதி மாதாஜி. ஓகேடா, மாதாஜி பிஸியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். லீலாவதி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. யதா பிரகாஷயக்தே கிருஷ்ணம் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. வெரி போல். ஓ சார், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் இல்லையே கரெக்டா தான் போட்டேன். கிருஷ்ணம் கரெக்டா.
ஓ சன் ஆஃப் பரதா, as the sun alone illuminates, சூரியன் மாத்திரம் தான் இது ஒளி கொடுக்கறது இல்லையா? as O son of Bharata, as the sun alone illuminates all this universe, full நம்ம யூனிவர்ஸ் எல்லாம் இருண்டு அடைந்த உலகம் தான். இதுக்கெல்லாம் என்னது? சூரிய ஒளி பட்டாதான் வந்து வெளிச்சம் தெரியும். So does the living entity, one within the body, illuminate the entire body by consciousness. அப்போ அதே போல என்னது? சோலும் தான். சோல் வந்து ஒரு பாடிக்குள்ள போயிடுச்சுன்னா அதுக்கு அந்த ஒரு பவர் உண்டு. பவர் ஆஃப் சீயிங், பவர் ஆஃப் ஹியரிங் எல்லாம். ஸோ அந்த பவர் இப்ப சூரிய ஒளிப்பட்டு எல்லாம் பிரகாசம் வரா போல அந்த பாடிக்குள்ள சோல் இருக்கிறதுனாலதான் எல்லாமே இது வரும், ஆக்டிவா இருக்கும். அதுக்கு என்னது? கான்சியஸ்னஸ் போட்டு ஒரு உணர்ச்சி, உணர்வு. இந்த உணர்வெல்லாம் நமக்கு எப்படி இருக்கு? பிகாஸ் சோல் இருக்கு. இந்த சோல் வெளியில போனா நமக்கு உணர்வு இருக்குமா? இல்ல. இட் வில் பி கால்ட் அன்கான்சியஸ். அப்கோர்ஸ் சோல், அன்கான்சியஸ் பீப்புளுக்கு சோல் இருக்கும்ல, பட் டெட் பாடி வில் பிகம் டெட். ஆனா சோல் இருக்கும், பட் வேற எல்லாம் இயங்காம அப்படி இருந்ததுனாக்கா என்னது? மூச்சு மாற்றம் இது பண்ணிருப்பான், அது he will be unconscious. ஏன்னா கான்சியஸ் இல்லாம இருக்கிறது அன்கான்சியஸ். பட் இந்த சோல் என்ன பண்றது? உணர்வை வந்து தூண்டுறது. அது இருக்கிறதுனால உணர்வை தூண்டுறது. அப்ப இப்ப நான் மெடிக்கலோட சொன்னேன், அது எப்படி பொருந்தும் இதுல? So soul does the in living entity, one within the body, illuminate the entire body by consciousness. அப்ப வந்து சோல் தான். சோல் வந்து இந்த கான்சியஸ்னஸ் உணர்வு இருக்கிறதுனால அது வந்து பாடியை வந்து இலுமினேட் பண்றது. அப்பதான் நான் வந்து சொன்ன எக்ஸாம்பிள் தப்பா எடுத்து. அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல இப்போ ஒருத்தர் இருக்கானா, அப்போ அவருக்கு வந்து அப்போ ஐ திங்க் மனசு வந்து ஆக்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன். இட் வில் நாட் பி பிசிக்கலா வந்து காது கண்ணெல்லாம் கேட்காது. அப்ப நமக்கு தோணும், ஓ அன்கான்சியஸ்ல இருக்கார். இப்ப இந்த ஐசியூல எல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஒன்னும் தெரியறது இல்லை, மூச்சுதான் இருக்கணும். பட் சப்கான்சியஸ்ல வந்து அவர் மனதுல என்னவோ ஓடிட்டு இருக்கும். ஸோ இட் இஸ் நாட் டோட்டலி, அதுவும் இல்லைன்னா அப்புறம் டெட் தானே இல்லையா? அப்ப he will not, he is not dead, he is only unconscious தான். எனக்கு உணர்வு இருக்கு, ஆனா மனது மாத்திரம் அதுல லைட் இருக்கும், பாக்கியுள்ள பாடி பார்ட்லாம். So that is called unconscious. Okay, இங்கோ எக்ஸாம்பிள் போயிடுது, பட் ஐம் ட்ரைங் டு கரெக்ட் இட். சோ பரதனின் மைந்தனை ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றான். அது வெளியில போச்சுனாக்கா கான், பேட்டரி அவுட். எஸ், இதுதான் லாஸ்ட் ஸ்லோகா நினைக்கிறேன். ஆமா, யார் படிக்கணும்? பாமினி மாதாஜி. இருக்கலா? பாமினி மாதாஜி இருக்கலா? ஓகே, பத்மா மாதாஜி படி. இருக்கலா? ஏவம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி யாந்தி தே பரம். ஹரே கிருஷ்ணா. பாமினி மாதாஜி நீங்களும் படிச்சிருங்க, எல்லாம் ஒரு ரவுண்ட் ஆயிடுமே. பாமினி மாதாஜி படிச்சிருங்க. क्षेत्रस्य क्षेत्र योरेव अत्र ज्ञानचक्षुषा प्रकृतिमोक्षं च ये विदुर्यान्ति ते परम्. Hare Krishna. Those who see with eyes of knowledge, என்ன நாலேஜ்? சயின்ஸ், கெமிஸ்ட்ரி அதெல்லாம் கிடையாது. இந்த இப்ப நம்ம அறிவு சொன்னோம், என்னது அறிவுன்னு, அந்த மாதிரி நாலேஜை வித்து யார் பாக்குறோம்? the difference between the body and the knower of the body. உடல்னா என்ன? உடலுக்குள்ள யாரு வந்து உடலை புரிஞ்சுட்டு இருக்காங்க? ஆத்மா, பரமாத்மா. இதெல்லாம் இப்படி இதெல்லாம் டிஃபரன்ஸ் எல்லாம் யாரு புரிஞ்சுட்டு இருக்கானோ, அண்ட் கேன் ஆல்சோ அண்டர்ஸ்டாண்ட் த ப்ராசஸ் ஆஃப் லிபரேஷன். இது மாத்திரம் இல்லை, இதுல இருந்து விடுபட்டு போனோமே, இந்த கூண்டல மாட்டின்னு இருக்கோமே, இதுல இருந்து விடுபட்டு எப்படி போனோம் அதையும் வந்து புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. From bondage in material nature, attain the supreme goal. இது யார் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம்னா அவங்க வந்து பகவான் இடத்தில் போக முடியும். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து, ஞான கண்கள்லாம் போடவே இல்லையே, ஐஸ் ஆஃப் நாலேஜ் போட்டு, ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கை பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்து நம்ம இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணா வரும், நம்ம இல்லையே இவ்வளவு புரியலையே மாதாஜினா அப்ப திரும்பி அட்டன் பண்ணணும். ஆனா இது லெவல் 1 இதெல்லாம் ஒரு மாதிரி சொல்லி கொடுப்போம், நிறைய ஸ்லைட்ஸ் எல்லாம் இருக்காது, அடல்ட் கிளாஸ்ல இருக்கும். ஆனா திரும்பி 18 சாப்டர்ல வரும் இதே டாபிக், திரும்பி வந்து இட் வில் பி டிஸ்கஸ்ட். அப்ப நல்லா புரிஞ்சுட்டோம்னா நமக்கு அங்க வந்து ரிசர்வேஷன் கன்ஃபர்ம்டு. எங்க கோலோக வந்தவன எல்லாருக்கும் அதுல போறதுக்கு ஆசை இருக்கா, இல்ல திரும்பி திரும்பி இதே வாழ்க்கையில வாழணும்னு ஆசை இருக்கா? கேட்கணும். Okay, இது வந்து பார்த்துட்டு முடிக்கலாம். So the difference between the body and the knower of the body. What is the difference? Body வந்து ஒரு துணி மாதிரி தான், and knower of the body என்னது? the soul. So அதான் difference. So அப்ப அதை புரிஞ்சுட்டு இருக்கணும். The process இங்க என்ன இருக்கு? The one A1 verse chapter summary.
ஒன் வேர்ஸ் ஒன் வேர்ஸ் சாப்டர் சம்மரி, ஒரே வேர்ஸ்ல வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டார். அது சம்மரி, ஃபுல் சாப்டரோட சம்மரி. ஞான சக்ஷுஷா, சீயிங் வித் த ஐஸ் ஆஃப் நாலேஜ். நம்ம நாலேஜ் இப்ப என்ன படிச்சோம், 13 சாப்டர் என்ன படிச்சோம், அதுல வந்து ஒரே வேர்ஸ்ல வந்து முடிச்சுட்டார். இப்ப என்னது, ஞான கண்களால பார்க்கணும். என்ன ஞான கண்? டிஃபரன்ஸ் பிட்வீன் த பாடி அண்ட் த ஆத்மா. அதை நம்ம தான் செகண்ட் சாப்டர்லயே படிச்சுட்டோமே. ஆமா, இதுல இன்னும் கொஞ்சம் எல்லாம் எக்ஸ்ட்ராவெல்லாம் சொல்லி இன்னும் புரியணும். இப்ப இந்த செகண்ட் சாப்டர்ல யாருக்கு ஒழுங்கா பண்ணலையோ அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்ப திரும்பி வரும் அது. ஓகே, த டிஃபரன்ஸ் பிட்வீன் த பாடி அண்ட் த நோர் ஆஃப் பாடி படிச்சோம். த ப்ராசஸ் ஆஃப் லிபரேஷன் ஃப்ரம் பாண்டேஜ் இன் மெட்டீரியல் நேச்சர். இப்ப நம்ம வந்து இதுல இருந்து விடுபடணும்னு இதெல்லாம் படித்துதான் விடுபட முடியும். மெட்டீரியல் நேச்சர்ல இருக்கும் நம்ம, அதுல இருந்து விடுபடணும். இப்ப இதெல்லாம் தெரிஞ்சு ரிசல்ட் என்னது, சுப்ரீம் கோர்ட், பகவான் இடத்தில் போகலாம். இதுதான். நிறைய உயிர்வாழிகள் இருக்கு. ஒரு வாட்டியும் நம்ம வந்து பிறக்கிறோம் இருக்கிறோம், திரும்பி பிறக்கிறோம் இருக்கிறோம். எந்த ரூபமானா எடுப்போம், ஹியூமன் ஃபார்ம் தான் எடுக்க போறோம் கிடையாது. நான் இதுலயே காட்டியிருக்கேன். ஒரு ஹியூமன் ஒரு கரடியே இருக்கு, அது ஹியூமன் ஃபார்ம் எடுக்கிறது, திரும்பி அது வந்து வேற பிறவியும் எடுக்கலாம். அவனுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. நம்ம வந்து திரும்பி வீழ்ச்சி நமக்கு எல்லாம் இருக்கும். அதனால அதெல்லாம் போகாம அட்லீஸ்ட் சாட்ல இருக்கா into dentist. Okay, no Viking horses. No problem. அது எவ்வளவு இன்னசென்ட்டா எழுதுறீங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்களா லேட்டா வந்தெல்லாம் ஸ்டாண்ட் அப் ஆன் த பெஞ்ச் தான் சொல்ல மாட்டேங்க. டோன்ட் வரி. தெரியும், ஏதோ நமக்கு இம்பார்ட்டன்ட் இது. இன்னும் எல்லாருக்கும் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனா தடை கற்கள்லாம் நிறைய இருக்கு. நம்ம வந்து டென்டிஸ்ட் இங்க போயிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியுமே இல்லையா? அப்போ அது இல்லாட்ட கெஸ்ட் வந்து சுதந்திர தேவி மாதாய் சொல்றாப்புல கெஸ்ட் வந்து எல்லாம் பார்க்கதான் நம்ம என்ன காட்டுலயா இருக்கும். காட்டுல இல்லையா, நம்ம வீட்டுலதான் இருக்கும். அப்போ எல்லாம் இருக்கும். பட் அப்போ எல்லாரும் வரீங்க இல்லையா, அதுதான் ஒன் ஷுட் அப்ரிஷியேட். இன் ஸ்பைட் ஆஃப் ஆல் திஸ் ட்ரபிள் யூ மேக் இட் அ பாயிண்ட். இல்லை, நான் வந்து இதை அட்டென்ட் பண்ணணும் அந்த மாதிரி நினைச்சு வரீங்க இல்லையா? ஏன்னா யூ வாண்ட் டு நோ இந்த சாப்டர்ல என்ன சொல்லியிருக்காரு, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு. என்னோட முக தரிசனத்தை பார்க்கறதுக்கு வரீங்க இல்லையே. யூ ஆர் அட்டெண்டிங் ஒன்லி டு நோ இந்த சாப்டர் யாரை பத்தி சொல்லியிருக்கேன், என்ன சொல்றாரு. அடுத்த சாப்டர் இஸ் கோயிங் டு பி ஸ்டில் மோர் சூப்பரா இருக்கும். இனிமே எல்லாம் நல்லா இருக்கும். 14, 15, 16, 17, 18 நல்லா இருக்கும். 18 லாங்கா இருக்கும். இதே தான் கொஞ்சம் பிலாசபியும் வரும், பட் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். Okay, Om Tat Saditi Srimad Bhagavad Gita Su Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Kshetrajna Vibhaga Yogo Nama Trayodasho Adhyayah 11வது அத்தியாயம் அப்படியாக முடிவு பெற்றது. இப்ப இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் இதுலயே கொஸ்டின் கேட்கிறார், அர்ஜுனா கேட்கிற பிரகிருதி, புருஷா, க்ஷேத்ரஜ்ஞம், ஞானம், ஞேயம் இதெல்லாம் என்னதுன்னு சொல்லிட்டு கேட்கிறார். அவர் 2ல இருந்து 7 என்னது பகவான் சொல்றார். 3 செகண்ட் வேர்ஸ்ல இருந்து 7th வரைக்கும் 3வது 4வது க்ஷேத்ரஜ்ஞ பத்தி அவர் வந்து சொல்றார். 8ல இருந்து 12 என்ன சொல்றார், 5வது ஞானத்தை பற்றி விவரிக்கிறார். 13ல இருந்து 19 என்னது ஃபர்தர் என்னது 6வது ஞேயத்தை பத்தி சொல்கிறார், ஆப்ஜெக்ட் ஆஃப் நாலேஜ். அதுதான் நேற்று பார்த்தோம். அப்ப இதுவும் பார்த்தோம். 20ல இருந்து 26 கிருஷ்ணா ஆன்சர்ஸ் டு கொஸ்டின் ஆஃப் பிரகிருதி புருஷா. பிரகிருத்தினா என்னது, இயற்கை. புருஷானா என்னது, அனுபவிப்பாளர். இத பத்தி எல்லாம் அவளோட தொடர்பு. இன்னைக்கு என்ன பார்த்தோம், ஞான சக்ஷுஷா, நாலேஜ் ஆஃப் விஷன் ஆஃப் நாலேஜ். இதுதான் நீங்க பார்த்தோம். அப்படியாக 13வது. ராமினி மாதாஜி மியூட். ஓகே, நாளைக்கு என்ன பார்க்க போறோம்? நாளைக்கு இல்ல, சாரி, ஃப்ரைடே அடுத்து மண்டே என்ன பார்க்க போறோம்னா, இப்ப குட்டி தான், இதுவும் வந்து 27 ஸ்லோகாஸ் தான் இருக்கு. வாழும் உயிர்வாழிகள், வாழும் நிறுவனங்கள்லாம் இருக்கும். உயிர்வாழி, த லிபரேஷன் அண்ட் கண்டிஷனிங் ஆஃப் த லிவிங் என்டிட்டி. நம்ம ஏன் இந்த கட்டுண்ட வாழ்க்கையில இருக்கோம், அதுல இருந்து எப்படி விடுபடலாம், அது வந்து நம்ம பார்க்க போறோம். டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த பைண்டிங் ஆஃப் த பியோர் சோல் பை த 3 modes. ஏன் நம்ம இந்த மாதிரி கட்டுப்பாட்டுல இருக்கணும், இந்த முக்குணங்கள். இந்த முக்குணங்களை பத்தி தான் நம்ம பார்க்கவே போறோம். இந்த 3 முறைகளில் பிணைப்பின் விளக்கம். அப்புறம் ரெகக்னைசிங் த சுப்ரீமசி ஆஃப் மோட் வித்தின் அ பர்சன். ஒரு நபருக்குள் மேலாதிக்கத்தை அங்கீகரித்தல் அப்படின்னா எனக்கு டிரான்செண்ட் த 3 modes and go to the higher level. அதான் சுத்த சத்துவ நிலை, அதையும் பார்க்க போறோம். 10ல இருந்து 13. ஆக்ஷன் அண்ட் டெத் வித்தின் த மோட்ஸ். ஒருத்தர் இருக்கார், தமோ குணத்திலேயே இருக்கார். அவர் பிறந்து வளர்ந்து இறக்குற வரைக்கும் அவர் தமோ குணத்திலே இருக்கார். ஒருத்தர் ரஜகுணத்தையே அப்படி இருந்து போறாரு, இல்லை சத்துவ குணத்திலே இருந்து போறாருன்னா அவர் எப்படி அதை வந்து அவங்க கொண்டு போறாங்க. ஆக்ஷன் அண்ட் டெத் வித்தின் த மோட்ஸ், அது வந்து பார்க்கலாம். முறைகளுக்குள் செயல்கள் மற்றும் இறப்பு. டிரான்செண்டிங் த மோட்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து நமக்கு இன்டெலிஜென்ஸ் கொடுத்திருக்காரு, ஃப்ரீடமும் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் நம்ம டிரான்சென்ட் போகலாம். டிரான்சென்ட் என்னது, இதை கடந்து போகலாம். அந்த முக்குணங்களையும் கடந்து நம்ம வந்து மேலும் இதுக்கு போகலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு 19ல இருந்து 27 வரைக்கும் பார்க்கலாம். ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா. ஓகே, பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத் கதையின் அத்தியாய பாராயண பலன்கள் பார்க்கலாம். ரொம்ப பிடிச்சா எடுத்தோம். ஓகே, புண்ணியத்தின் பலன் கிடைக்க
துங்கபத்ரா நதிக்கரையில் தீய பழக்கத்திற்கு ஆளான ஒரு பெண் தன் காதலனை தேடி அலையும் பொழுது ஒரு புலியால் கொல்லப்பட்டாள். அந்த புலியோ பிராமணனாக பிறந்து பணத்திற்காக தன் ஞானத்தை கீழ் மக்களுக்கு விற்றதால் புலியாக பிறந்திருக்கார். ஓகே, புலி. அந்த பெண்ணோ தன் தீய பழக்கத்தால் சண்டாள பிறவி எடுத்து கோவிலில் வாசுதேவன் என்ற அந்தணன் கீதையின் 13வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதை செவி கொடுத்து கேட்ட புண்ணியத்தால் நற்கதி அடைந்தார். அவ இறந்து போனா, ஆனாலும் என்னது நற்கதி கிடைச்சது. ஏன்? அவ அந்த மாதிரி பேட் பர்சனா இருந்தாலும் அவ வந்து ஒரு அந்தணன் கோவிலில் வாசுதேவன் என்ற அந்தணன் கீதையின் 13வது அத்தியாயத்தை அவளுக்கு பாராயணம் செய்வதை செவி கொடுத்து கேட்டதுனாலே அவளுக்கு நற்கதி கிடைச்சுட்டான். அப்ப நம்மளாம் படிக்கிறவளுக்கு எவ்வளவு என்ன கிடைக்கும்? இருந்தாலும் எவ்வளவு பாவம் பண்ணிருக்கோம் தெரியாது. அதனால அது நமக்கு தெரியாததுனால நம்ம எவ்வளவு பண்ணாலும் போராது. திரும்பி வந்து நாம ஜபம் பண்ணணும், திரும்பி மங்கள ஆரத்தி பார்க்கணும், திரும்பி கோவிலுக்கு போகணும், பகவானுக்கு பிரசாதம் திரும்பி டெய்லி. நான் தான் நேத்திக்கு பண்ணிட்டேன், இன்னைக்கு எனக்கு பகவானுக்கு கொடுக்கணும்னாக்கா அப்படி எல்லாம் இல்லாம பகவானுக்கு ஆஃபர் பண்ணீங்க தான் சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் நம்ம போட்டுட்டோம்னா நம்ம என்ன இப்ப சாப்பிட போறோம், அதுக்கு முன்னாடி பகவானுக்கு முன்னாடி வைக்கணும், அவ்வளவுதான். பெருசாலாம் ஒண்ணும் இல்லை. ஆனா என்ன ஒரே ஒரு கண்டிஷன் நம்ம என்ன பண்ணணும், எச்சப்பா பண்ண வேண்டாம். இன்னொரு டேஸ்ட் இல்லாட்ட நம்ம 4 வாட்டி உப்பு போருமா காரம் போருமா வாயில விட்டுட்டு பார்த்துட்டே இருப்போம். அது வேண்டாம். எப்படி முடியுமோ ஒரு கண்ணளவு, தட் இஸ் ஆல்சோ குட் இல்லையா? ஒரு விசேஷம் நாள்லாம் வந்ததுனாக்கா நம்ம வந்து கண்ணளவுல தான் உப்பு எல்லாம் போடுறோம். அப்பெல்லாம நம்ம பண்ண போறோம், அதெல்லாம் வாயில போட்டு பார்க்க மாட்டோம். ஸோ அதுவும் நமக்கு ஒரு ட்ரெயின் ஆயிடும். இப்போ டெய்லியே இந்த மாதிரி பண்ணும்போது வந்து வி ஆர் கெட்டிங் ட்ரெயின்ட் அப் ஆல்சோ. இப்போ பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணினதான் சாப்பிடணும், அந்த மாதிரி நினைச்சிட்டு we can improve our life. So பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு முடிக்கலாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. அத்வைதாச்சாரி இன்னைக்கு யாரோடது? கதாதர பண்டிட். யாரோட டிசப்பியரன்ஸ் டே மாதாஜி? கதாதர பண்டிட். இவரோடும் நம்ம பிரபுபாதரோட குரு, அவருடைய அப்பா பக்தி வினோத டாக்கூர், அவருடைய இன்னைக்கு வந்து 2 பேரோடும் இது டிஸ்அப்பியரன்ஸ் டேனா அவங்க இறந்து போன தினம். அப்ப வந்து இறந்து போயிட்டான்னு சொல்ல மாட்டோம் நம்ம, டிஸ்அப்பியரன்ஸ் டே. அப்ப இன்னைக்கு வந்து கோயில்ல வந்து ஆஃப்டர்நூன் மத்தியானம் வரைக்கும் அந்த மாதிரி ஒரு விசேஷ நாள்னா இது விரதம் இருக்கலாம். மத்தியானம் வந்து லஞ்ச் வரைக்கும் விரதம் வந்து லஞ்ச் யூ கேன் ஹேவ். மார்னிங்ல இருந்து ஒன்னும் சாப்பிடாம லஞ்ச்ல இருந்து நம்ம வந்து நம்மளோட நார்மல் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி அப்பியரன்ஸ் டிஸ்அப்பியரன்ஸ் டே வரும்போது அவளை நினைத்து நம்ம கொஞ்சம் அவளுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது தான். ஹரே கிருஷ்ணா சொல்லி முடிச்சிடணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, आचार्य हरिदास ठाकुर की जय, मंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, श्रीमद् भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, श्री रामलल्ला की जय, और प्रेमानंदे हरि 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 बोल, हरि हरि बोल. என்ன சாப்டர் முடிஞ்சதுக்கு 20 தான் ஆயிருக்கா. ஓகே, பஜன் பாடிட்டு முடிச்சிடலாம். ஓகே, என்ன பஜன்? மாதாஜி என்ன சஜஸ்ட் பண்ணாங்களே, குருவாஷ்டகம். இப்ப நம்ம காலையில மங்களாரத்தி பாக்குறோம் இல்லையா, அதுல குருவாஷ்டகம் பாடுவா. So that we let us learn. Okay, அது இன்னைக்கு அனுப்புறேன். குரு அஷ்டகம். Yes. குரு அஷ்டகம். ஆனா வந்து இந்த டியூன் டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க அங்க வந்து நீங்க மங்களாரத்தி பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இது இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க, வேர்ட்ஸ் எல்லாம் சேமா இருக்கும். இப்போ இது படிச்சுட்டோம்னா மங்களாரத்தி பார்க்கும்போது என்னது, உங்களுக்கும் வந்து அது கூடிய பாடணும்னு தோணும். ஸ்டார்டிங்ல இதான் வரும். ஃபர்ஸ்ட் குருக்கு வந்தனம் செய்யறப்ப முதல்ல 4:30 மணிக்கு வெள்ளடிச்சு சங்கு ஊதி அந்த திரையெல்லாம் திறந்து பண்ணப்ப ஃபர்ஸ்ட் இதுதான் ஆரம்பிப்பாங்க. சம்சார தாவானால தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ அதோட டியூனோட நான் பாடுறேன். உங்களுக்கு இந்த யூடியூப் இதே வந்து நான் உங்களுக்கு போட்டு கொடுப்பேன். ஸோ யூடியூப் ஆல்சோ யூ கேன் செக் மாதாஜியோட யூடியூப்ல. Okay, Hare Krishna. Okay.
சம்சாரதாவா நலலீட. ஓ, இது உங்களுக்கு இங்கிலீஷ் இதுதான், தமிழ்ல போட்டு தரேன். संसारदावा नललीडलोका त्राणाय कारुण्या घन घनत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं संसारदावा नललीडलोका त्राणाय कारुण्या घन घनत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं महाप्रभो कीर्तन नृत्य गीता वादित्रमाद्यन् मनसोरसेना रोमाञ्चकम्पाश्रुतरङ्गबाजो वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं श्रीविग्रहाराधन नित्यनाना शृङ्गारतन्मन्दिरमार्जनादो युक्तस्य भक्तांश्च नियुञ्जतोऽपि वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं चतुर्विधा श्रीभगवत्प्रसादा स्वाद्वन्नतृप्तान् हरिभक्तसङ्गान् कृत्वैव तृप्तिं भजतः सदैव वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं श्रीराधिका माधवयोरपारा माधुर्यलीला गुणरूपनाम्ना प्रतिक्षणा स्वादनलोलुपस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं निकुञ्जयूनोरतिकेलिसेत्यै यायालिभिर्युक्तिरपेक्षणीया तत्रातिदाक्ष्यादतिवल्लभस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं साक्षाद्धरित्वेन समस्तशास्त्रैरुक्तस्तथा भाव्यत एव सद्भिः किन्तु प्रभोर्य प्रिय एव तस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादान्न गति कुतोऽपि ध्यायन् सुवंसस्य यशस्वी सन्ध्यं वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दம். as usual இது அஷ்டகம், அப்ப 8 ஸ்டான்ஸா தான் இருக்கும். ஆனா 9வது இப்படி இருக்குன்னு என்ன அர்த்தம்? அது பலஸ்ருதி தான். இது படிச்சா என்னது, எப்ப படிக்கணும், இதை படிச்சதுக்கு பலன் என்னன்னு கிடைக்கும். பட் நம்ம அதுக்கெல்லாம் கவலையே பட வேண்டாம். நம்ம அது பலன் கண்டிப்பா வரும், ஆனா நம்ம படிச்சுட்டே இருக்கோம். அதுக்கு என்ன பலன் எப்ப கிடைக்கும்லாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். ஸ்ரீமத் குரோரஷ்டகம் ஏதத் உச்சைர் ब्राह्मे मुहूर्ते पठति प्रयत्नात् यस्तेन वृन्दावननाथ साक्षात् सेवैव लब्ध्या जनुषोऽन्तयेव वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं संसारदावानललीडलोका त्राणाय कारुण्यागनगनत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरो श्रीचरणारविन्दं वन्दे गुरो श्रीचरणारविन्दं हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे. Fast repeat. Hare Krishna Hare Krishna. This slow over there. Krishna Hare Krishna
கிருஷ்ண ஹரே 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 ராமா அது கொஞ்சம் ஆனா இது மகாமந்திரம் தான். கொஞ்சம் டியூன் இது ஃபாஸ்ட் டியூன் மறந்து போயிடுது எனக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண பரவாயில்ல மேனேஜ் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா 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 ஹரே ஹரே. இது இல்லை, டிஃப்ரெண்ட். அது மறந்து போயிடுது அந்த இந்த மொமெண்ட்ல அது மறந்து போயிடுது. பிரபு பாட்டு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. இதெல்லாம் தான் எங்களுக்கு வந்து பஜன் கிளாஸ்ல இந்த மாதிரி ரொம்ப டீட்டெயிலா நாங்க நார்மல் ஃபாஸ்ட் பிரபு பாத்து இதெல்லாம் நமக்கெல்லாம் இப்போ பஜன் கிளாஸ்ல இல்லை, நமக்கு பகவானை நினைத்து பாடணும். அதுக்கு ஒரு பஜன். அப்ப அந்த பஜன்ல ஹரே கிருஷ்ணா உங்களுக்கு என்ன டியூன் தெரியுமோ அதை டியூன் பாடுங்க. எப்போ எண்ட் வித் ஹரே கிருஷ்ணா மந்திரம். ஓகே, அது மீனிங்கும் இருக்கும். அதெல்லாம் போட்டு நான் உங்களுக்கு வந்து அனுப்பிடுறேன். இன்னைக்கு வந்து இதோட நம்ம வந்து கிளாஸை முடித்து விடலாம். ஃப்ரைடேயா இருக்கு, நிமிஷம் ஸ்டாப் பண்ணலாம் தெரியலையே. இங்க இருக்கு. ஓகே, ஸோ நம்ம வந்து ஒரு 1/2 மணிக்கு சீக்கிரம் முடிச்சிட்டோம். வாஞ்சா கல்பத்ர கிறிஸ்டின் சொல்லியாச்சு. இனிமே மண்டே அன்னைக்கு பார்க்கலாம். மண்டே அன்னைக்கு 14 சாப்டர். இதுல 14 சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா? 14 சாப்டர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஓகே, இனிமே வரதுல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால டோன்ட் மிஸ். நான் அதுவே 2 கல்ல மோர் என்னது, ஒரு கல்ல 2 மாங்காய் அடிக்கும். நீங்க வரவும் வேணும். நீங்களாம் வரலன்னா கிளாஸே நடக்காது மாதாஜிஸ். அதனாலதான் நான் திருப்பி சொல்றேன். நீங்களாம் வந்து இல்ல நான் அங்க போயிட்டேன் இங்க போயிட்டேன் உடம்பு முடியல ஏதாவது நீங்க சொல்லிட்டேன்னா கிளாஸ் யாருக்கு எடுக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா. ஓகே, தேங்க்யூ மாதா. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். மாதாஜி லைவ் ஸ்டார்ட் பண்ணுங்க.